न हन्यते हन्यमाने शरीरे देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तदा देहान्तारप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति न मुह्यति. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மெமரி ஸ்லோகா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஷேர் பண்ணிட்டோமா மாதாஜி எல்லாமே? ஆஹாஹா, இந்த சாப்டருக்குள்ளது கொடுங்க. 10வது மட்டும். ஓகே மாதாஜி. நம்ம கிளாஸ் எடுக்கணும்ல, நம்ம 4 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குதான் இல்ல 9 ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் லெவலுக்கு இருக்கு மாதாஜி, அதான் எதை ஷேர் பண்ணேன்னு கேக்குறேன். ஒரு ரீகேப் பண்றோமா? 10ல இருக்கா மாதாஜி? 10ல இருக்கா? இதான். இது இன்னும் எத்தனை இருக்கு மாதாஜி? இது போல இது 10வது சாப்டரோட முடிஞ்சிட்டு மாதாஜி லெவல் 1க்கு. ஓகே ஓகே. 10ல வந்து 10.8 10.10 2 ஸ்லோகம். ஆமா. ஓகே, இந்த 2 ஸ்லோகத்தை படிச்சிருவோம். அப்புறமேல நம்ம அப்புறம் இது இருக்குல்ல, சேதோ தர்ப்பணம் அர்ச்சனம் இருக்குல்ல, அப்புறம் சிஷ்டாஷ்டகம். ஓகேவா? அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. யார் வாசிக்க போறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்க மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. கரெக்டா சொல்லிட்டீங்க. அடுத்தது வேற? இந்த படிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्ण. ஹரே அகம் கிருஷ்ணா. சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஓகே, கரெக்ட். வேற? ஆனந்தி மாதாஜி. எந்த ஸ்லோகம் மாதாஜி? எனக்கு போன் வந்துச்சு, நான் கவனிக்கல. ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க. இல்லனா 10.8 மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வஸ் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. பவானி மாதாஜி வாசிக்கிறீங்களா? அவங்க 7:30க்கு வாசிக்கிறாங்களா மாதாஜி? அப்புறம் எனக்கு இப்ப ஸ்கிரீன்ல அனுப்பிருக்கீங்களா மாதாஜி? மாதாஜி கிளாஸ்ல பாருங்க, ஸ்கிரீன்ல இருக்குது. தெரியுதா மாதாஜி? எழில் குமார் பிரபுஜி, இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் பார்த்த மாதாஜி நானு. நான் ஒரு தடவை படிக்கிறேன், கேட்டுட்டு படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி, சொல்லுங்க. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே அகம் சர்வஸ்ய பிரபவே மத்த சர்வம் பர்வர்த்தே இதி மத்வ பஜந்தே மாம் புதா பாவஸ் சன்மவிதா. இது என்ன மாதாஜி? சமன்விதாக. சமன்விதாக. போன வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எழுத்து பெருசா தெரியும் பிரபு. அப்படி வச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் லைன்ல பிரபவோ நீங்க வேற ஏதோ சொன்னீங்க. அது சர்வம்ல சர்வம். சர்வம். அகம் சர்வேஷ பிரபுஹு. சர்வஸ்ய பிரபவோ பிரபுஹு மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வ பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. கரெக்ட். ஆனந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ
मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भावसमन्विताः हरे कृष्ण माताजि ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10 எடுங்க மாதாஜி. இது எல்லாம் படிச்சுட்டாங்க. तेषां सदा எக்ஸ்பேண்ட் हरे பண்ணுங்க. कृष्ण கொஞ்சம் பெருசு. येषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. யார் வசிக்கிறீங்க? नमस्कार माताजि வாசிங்க. तेषां सदयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते हरे कृष्ण ஏனே இல்ல ஏனமா. येन माम् படிக்கிற மாதாஜி. படிக்க மாதாஜி. तेषां सददयुक्तानां भजन्तां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. வேற அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माताजी। வாசிங்க மாதாஜி. तेषां यददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि भुक्तियोगं तं येन माम् उपयान्ति ते। முதல் லைன் மட்டும் சொல்லுங்க இன்னொரு தரம். ஃபர்ஸ்ட் லைன் மட்டும். तेषां यददयुक्तानां சதத இல்ல மாதாஜி, சதத. शतन माताजी சதத. शतत ओके माताजी शतत सदद ओके ओके माताजी। அடுத்து யார் வாசிக்கிறீங்க? பிரபு வாசிக்கிறீங்களா? तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते। ஓகே. பானுப்பிரியா மாதாஜி. हरे कृष्ण माताजी। तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते। வெரி குட். எல்லாம் நல்லா படிக்கிறீங்க. எழுக்குமார் பிரபு சொல்றீங்களா? ஓகே சரி, இதோட நம்ம முடிச்சுக்கலாம். கடைசியில பாட்டுக்கு வந்துக்கலாம். இப்ப நம்ம கிளாஸ்க்கு போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्याशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டியர எல்லா பிரபுஜி எல்லா மாதாஜியையும் இந்த மாலை வணக்கம் எல்லாரையும் வருகன்னு வரவேற்கிறேன். இஸ்கான் பெங்களூர் சார்பாக நாம் இன்னைக்கு விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், அதாவது பகவானுடைய விஸ்வரூப தோற்றத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். 10th சாப்டர் காதால கேட்டோம், இப்போ கண்ணாலே பார்க்க போகிறோம் அவருடைய
பிரபஞ்ச தோற்றத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். யூனிவர்சல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எதற்காக வந்து அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேட்கிறார் அப்படிங்கிறதும் அதுலயே வருது. அவர் வந்து 2 கைகளை உடைய அந்த புல்லாங்குழல் ஏந்தி அந்த கிருஷ்ண ரூபத்தை தான் அவர் விரும்புறாரு. ஆனாலும் விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. எதுக்காக ஆசைப்படுறாரு அப்படின்னா, பிற்காலத்துல இந்த கலியுகத்துல வரக்கூடிய மக்கள்லாம் என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து நான் தான் கடவுள் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள்லாம் வந்து போலியா வந்து இது பண்ணும் பொழுது, நீ கடவுள்னா உன்னால விஸ்வரூபத்தை காட்ட முடியுமா, காட்டுன்னு சொன்னா ஓடியே போயிடுவாங்க. அந்த மாதிரி நாத்திகர்கள், மக்கள் நம்பாதவர்கள், நானே கடவுள்னு சொல்லிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து என்ன செய்யறாரு, இந்த விஸ்வரூப தோற்றத்தை அவர் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அர்ஜுனனுக்கு மட்டுமே இது முழுமையாக காட்டப்பட்டது. வேற யாருக்குமே அது வரையிலும் அந்த மாதிரி முழுமையா விஸ்வரூபத்தை அவர் காட்டினதே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பார்ஷியலா காட்டியிருக்கிறாரு. எந்தெந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யசோதைக்கு காட்டியிருக்கிறாரு, கர்ணனுக்கு காட்டியிருக்கிறாரு, துரியோதனனுக்கு காட்டியிருக்கிறாரு. இப்படி சில சில இடங்கள்ல அவர் காட்டினாலுமே அது எல்லாமே வந்து முழுமை கிடையாது. அர்ஜுனனுக்கு மட்டும்தான் முழுமையான அந்த விஸ்வரூப தோற்றத்தை காட்டுறாரு. அவர் மூலமா இன்னும் யார் பார்க்கறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சயன் எங்க இருக்கிறாரு அவரு, ஹஸ்தினாபுர அரண்மனையில திருதராஷ்டிரருக்கு வந்து உட்கார்ந்துட்டு இந்த போர்க்களத்தில் நடக்கிற செய்திகள் எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாரு, டிவியில வந்து பார்க்குற மாதிரி இந்த விஸ்வரூப தோற்றத்தையும் பார்த்து திருதராஷ்டிரருக்கு வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அர்ஜுனன் கிட்டக்கவே இருந்து பார்க்குற மாதிரி அவரால் பார்க்க முடியல. இப்போ நீங்க வந்து ஒரு 10 பேர் இந்த கிளாஸ்ல வந்து உட்கார்ந்து இந்த வகுப்பை வந்து கவனிக்கிறீங்க. இதை கவனிக்கிறதுக்கும் யூடியூப்ல கவனிக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அது மாதிரி தான் அவர் அர்ஜுனன் வந்து நேரடியா வந்து விஸ்வரூப தோற்றத்தை பார்க்கறதுக்கும், சஞ்சயன் வந்து அரண்மனையில இருந்துகிட்டு அவருடைய அந்த திவ்ய கண்கள், அவருக்கு யார் திவ்ய கண்களை கொடுத்தது சஞ்சயனுக்கு? வியாசர் வியாசர் வியாசர். மகரிஷி. கரெக்ட் பிரபு, கரெக்ட். வியாச மகரிஷி வந்து அவருடைய குரு. அவர் வந்து தன்னுடைய சீடனுக்கு அந்த கண்களை கொடுத்துறாரு. அது வழியா அவர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி திவ்ய கண்களை வந்து பகவான் கொடுக்க போறாரு. நம்மளுடைய பௌதிக கண்களை கொண்டு அந்த தோற்றத்தை பார்க்கவே முடியாது. அதனால பகவானே வந்து என்ன செய்யறாரு, அர்ஜுனனுக்கு திவ்ய திருஷ்டி, அந்த கண்களை அதுக்கான ஸ்பெஷலான ஒரு கண்ணை அவர் கொடுக்க போறாரு. அதன் மூலமா தான் அவர் வந்து அதை பார்க்க முடியும். அப்புறம் வந்து இந்த விஸ்வரூப தோற்றம்ங்கிறது வந்து ஒன்லி இந்த பௌதிக உலகத்துல மட்டுமே பார்க்கக்கூடியது. ஆன்மீக உலகத்துல இந்த உருவம் கிடையாது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கெல்லாம் வந்து பகவான் நாராயணர், விஷ்ணு, கிருஷ்ணர் அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இந்த விஸ்வரூபத்துல பார்க்க முடியாது. இந்த உலோகத்துல மட்டும்தான் இந்த காட்சி கிடைக்கும் அப்படின்னுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து செஷனுக்குள்ள போகலாம். இப்போ வந்து இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது இந்த மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து அர்ஜுனர் தான் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் பேசுறாரு. என்ன சொல்றாரு, இதுவரையிலும் நிறைய ரகசியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குஹ்யம், குஹ்யதரம், குஹ்யதமம் அப்படின்னு எல்லாம் இருக்குது. அந்த குஹ்யம்ங்கிறது வந்து நம்ம 9th சாப்டர்ல கூட நம்ம படித்தோம். ராஜ வித்யா ராஜ குஹ்யம் அப்படின்னா ரகசியமான அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ரகசியமான அறிவு எதை பற்றியது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ரகசிய அறிவுகளை நீங்க வந்து எப்படி கொடுத்தீங்க, எனக்கு அன்போட வந்து உரைச்சிங்க, நான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த அறிவுரைகளை கேட்டதனால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படிங்கிறாரு. என்ன மயக்கம் இதுவரையிலும் அவருக்கு இருந்தது, யாருக்கா தெரியுமா? அவர் வந்து கிருஷ்ணரை வந்து தன்னுடைய நண்பரா பார்க்கிறாரு, தன்னோட உறவினரா பார்க்கிறாரு. அவருடைய மாமா பையன்தான் கிருஷ்ணர், உறவினர். அப்புறம் வந்து தன்னுடைய நண்பர், க்ளோஸ் ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்து 2 பேரும் ஒன்னா விளையாண்டு, ஒன்னா படுத்து, ஒன்னா சாப்பிட்டு எல்லாம் பண்ணவங்க. அதனால நண்பராகவும் உறவினராகவும் தான் இதுவரையிலும் அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இவருடைய இந்த பெருமைகள் எல்லாம், இந்த ரகசியங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து நம்மளை போல சாதாரண மனிதர் இல்லை, அவர் தான் பரமபுருஷ பகவான்
அப்படிங்கிற அந்த அறிவு அவருக்கு வருது. அதான் சொல்றாரு, அந்த மயக்கம் தெளிந்து விட்டது. சாதாரண மனிதனா நினைச்ச அந்த அறிவு, அந்த மயக்கம் எனக்கு தெளிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டதால், அந்த ஞானத்தை கேட்டதனால கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெளிந்து விட்டது. யாருக்கு? அர்ஜுனருக்கு தெளிந்து விட்டது. அப்புறம் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டார். அவர்கிட்ட என்னென்ன அளப்பரிய சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல 3 முக்கியமான சக்திகள் பார்த்தோம். என்னென்ன 3 முக்கியமான சக்திகள்? சமந்தா, அபிப்தயா, அதான் மாதாஜி. சொல்லுங்க. கரெக்டா தெரியலையே. சமந்தா, அபிப்தயா, பிரயோஜன் சொன்னது அதுவா? அது சக்திகள் கிடையாது மாதாஜி. அது நாலேஜ், நம்மளுடைய நாலேஜ் புரிஞ்சுக்கிறதுக்கு. அவருடைய சக்திகள்னு நம்ம படிச்சதுல என்ன நம்ம 3 முக்கியமான சக்திகள் சொன்னேன். யாருக்கு ஞாபகம் இருக்கா? ஆனந்தி மாதாஜி சொல்றீங்களா? சவுண்ட் வருது உங்க அதுல இருந்து. யாருக்கும் தெரியலையா? எழில்குமார் பிரபு, கணபதி பிரபு, என்ன 3 முக்கியமான சக்திகள் பார்த்தோம்? மறந்துட்டீங்களா? அவருடைய ஐஸ்வர்யங்கள் பார்த்தோம் மாதாஜி. 7 பலம், தியாகம், அறிவு. மாதாஜி அந்தரங்க சக்தி சொன்னீங்களே அதுவா மாதாஜி? கரெக்ட். சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. பானுப்பிரியா மாதாஜி சொல்லுங்க. அந்தரங்க சக்தி சொன்னீங்க மாதாஜி, இன்னொன்னு மறந்துட்டேன் மாதாஜி. சொல்லிடுங்க மாதாஜி. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தி, நடுத்தர சக்தி. அந்த 3 சக்திகள் தான் முக்கியமான 3 சக்திகள். பிரபு அவர்கிட்ட இருக்க ஐஸ்வர்யம், அது 6 ஐஸ்வர்யங்கள். அதனில நிறைய இருக்கு, அதுல 6 முக்கியமானது. எல்லாமே கரெக்டு தான், ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி இதெல்லாம் பார்த்து அவருடைய தெய்வீகத்தன்மையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி எவ்வளோ சக்திகள் இருந்தாலும் அந்த 3 முக்கியமான சக்திகள். அப்புறம் அவரே அனைத்திற்கும் மூலம், எல்லாத்திலும் இருக்கக்கூடிய பரமாத்மாவும் அவரே அப்படிங்கிற வரையிலும் அர்ஜுனர் புரிஞ்சுக்கிட்டாரு. மத் அனுகிரகாய அப்படின்னா என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலேயே புரிந்து கொள்ள முடியும். அனுகிரகம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கருணை. யாருடைய கருணையினால புரிஞ்சு கொள்ள முடியும்? கிருஷ்ணரே, அவரே நமக்கு கருணை புரிஞ்சாதான் அவரை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அவரே என்ன சொல்றாரு? நான் நீர்ல சுவையா இருக்கிறேன், நெருப்புல ஒளியா இருக்கிறேன். அப்புறம் பார்க்கடல்ல கடைந்த இந்த குதிரை அது நான் உச்சைஸ்ரவம் மற்றும் பட்டத்து யானை, அந்த வெள்ளை யானை ஐராவதமா நான் இருக்கிறேன். சேனாதிபதிகள்ல முருகனா இருக்கிறேன். 12 ஆதித்யர்கள்ல வாமனர் விஷ்ணுவா இருக்கிறேன். 11 ருத்ரர்கள்ல நான் சங்கரனா இருக்கேன்னு வரிசையா அவர் சொல்றாரு. இதெல்லாம் அவருடைய கருணை. அந்த கருணையினாலதான் அவர் எதெல்லாம் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியுமே தவிர, நாமளே நம்மளுடைய பௌதீக அறிவை வச்சுட்டு அவரை புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? படிக்க மாதாஜி. படிவாக்யயோ ஹி பூதானாம் ஸ்ருதௌ வித்தர்ஷோ மயா த்வத்த கமலபத்ராக்ஷ மகாத்மியமபி சாவ்யயம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடம் இருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா. கமல பத்ராட்ச அப்படிங்கிறார். கமலம்னா நமக்கு தெரியும் தாமரை, பத்ராட்சம் அந்த கமல பத்திரத்தோட அக்ஷம்னா கண்கள். தாமரை போன்ற கண்களை உடையவர் அப்படின்னு கிருஷ்ணரை அவர் போற்றுறாரு. போற்றிட்டு என்ன சொல்றாரு? ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி நம்ம படிச்சோம். இது என்ன சொன்னா, பிரபவ பிரளயஸ் ததா அப்படின்னா, நான் பிரபவங்கிறது உயிர்களை தோற்றுவிக்கிறது, பிரளயஸ் அப்படிங்கிறது அழிக்கிறது, ததாங்கிறது காப்பாற்றுதல். அந்த 3 செயல்களையும் யார் செய்யறாரு? பகவான் தான் செய்யறாரு. அவர்கிட்ட தான் எல்லா உயிர்வாழிகளும் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். அதே போல மறைவு 8வது சாப்டர்ல பாத்தீங்கன்னா, எந்தெந்த உயிர்வாழி எந்தெந்த நேரத்துல உயிரை விடும் பொழுது எந்த கிரகத்துக்கு போறாங்க, எப்படி திரும்பி வராங்க, எப்படி திரும்பாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே படிச்சாச்சு. ஆக மொத்தம் அவர் என்ன சொல்றாரு? ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி
உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட பிற்பாடு நான் என்ன செய்யறேன், உம்முடைய அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து பகவான் மேல என்ன செய்யுதுன்னா இன்னும் மதிப்பு அதிகமாகுது. அவருடைய எவ்வளவு அளப்பரிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால, அவருடைய பெருமைகளை உணர்ந்ததுனால அவர் வந்து என்ன செய்யறாரு, மரியாதை கொடுக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அர்ஜுனன் தனது புரிதலை வெளிப்படுத்துகிறார். இப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாரு. என்ன புரிஞ்சுக்கிறாரு? கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. 3 மாதாஜி. இருக்கிற மாதாஜி. படி. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உத்தம புருஷரே அப்படிங்கிறாரு. புருஷோத்தமன் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து உத்தம புருஷர் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலைன்னா இதுதான் உண்மையான தோற்றம். பகவான் கிருஷ்ணரா இருக்கிறார்ல, 2 கை ரூபத்தோட இருக்கக்கூடிய அவருதான் உண்மையான சுயம் தோற்றம். அது எங்க இருக்கு அந்த உருவம் அப்படின்னா, கோலோக விருந்தாவனத்துல இருக்கிறார். ஆன்மீக உலகங்கள்ல கோலோகத்துல இருக்கக்கூடிய அந்த உருவம், அந்த உருவத்தோடைய நேரடியா வந்து என் முன்னாடி நீங்க இருக்கிறீங்க. இருந்தாலும் என்ன சொல்றாரு, தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி. உங்களை பத்தி நீங்க குழைந்து சொன்னீங்க. இப்ப 10th சாப்டர் ஃபுல்லா நம்ம அவருடைய பெருமைகளை தான் பார்த்தோம். 9th 7th கூட அவருடைய பெருமைகளை நம்ம பார்த்தோம். அவர் வந்து தன்னை பத்தி நான் எதுலெல்லாம் இருக்கிறேன், எப்படியெல்லாம் என்ன நீ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னது. அப்படி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் நம்மளால பார்க்கக்கூடிய இந்த உலகத்துக்குள்ள நீங்க எப்படி வந்து உட்புகுந்து உள்ளீர். இப்போ வந்து கர்ப்பகதா விஷ்ணு வந்து பிரபஞ்சத்துக்குள்ள வந்து தாங்குறார் அப்படின்னு படிச்சோம். அதை நம்ம வந்து படமாவும் பார்த்தோம். அதே மாதிரி இப்ப வந்து ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் பிரபஞ்சத்துல அந்த பகவான் எப்படி வந்து உள்ள புகுந்து இருக்கிறார் அப்படிங்கிறத அர்ஜுனன் பார்க்க விரும்புறாராம். ஆனா அவர் உண்மையா விரும்புறாரா அப்படின்னா இல்ல. அவருக்கு வந்து இந்த கிருஷ்ண ரூபமே வந்து அவருக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய பக்தர்கள்லாம் அதை தான் விரும்புவாங்க. ஆனா அவர் பிற்காலத்துல வரக்கூடிய நாத்திகர்கள் மக்களுக்காகவும் உண்மை பகவான் அப்படிங்கிறத நம்பாதவர்களுக்காகவும் அதை காட்டணும். பகவான் சொன்னது வந்து உண்மைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவர் அந்த ரூபத்தை காட்டும்படியா கேட்கிறாரு. அந்த ஐஸ்வர்ய ரூபம்னா சகல வைபவங்களும் நிறைந்த அந்த ரூபத்தை வந்து நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. பரமேஸ்வரா மற்றும் புருஷோத்தமா அப்படிங்கன்னு அவரை பகவானை கூப்பிடுறாரு. அர்ஜுனனுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. பகவான் தான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள். அவருடைய விரிவகங்கள் தான் எல்லாமே. நாமெல்லாம் அவருடைய பாட்டன் பாசங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் பிற்காலத்தில் உள்ள மக்களுக்காக அவர் வந்து இந்த தோற்றத்தை கேட்கிறாரு. அர்ஜுனன் கிருஷ்ணரை தரிசனம் செய்ய தனது ஆசையை வெளிப்படுத்துகிறார். ஏன் வெளிப்படுத்துகிறார்? கிருஷ்ணரின் தெய்வீகத்தன்மையை அனைவருக்கும் நிலைநாட்டவும். எல்லாரும் அதை நம்பணும். நம்ம சொல்லிட்டாங்க, நம்ம வந்து இப்போ வந்து சிவபெருமானை வணங்குறவங்க ஒருத்தவங்க, முருகனை வணங்குறவங்க, காளியை வணங்குறவங்கன்னு பல உருவங்களை வழிபடுறவங்க இருக்கிறாங்க. அப்ப நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்ட என்ன தெய்வீக சக்தி அதிகமா இருக்கு, எப்படி அவர் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத நிலைநாட்டணும் இல்லையா, எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் இல்லையா. அதற்காக தான் வந்து அவர் கேட்கிறாரு. தெய்வத்தன்மையை அனைவருக்கும் நிலைநாட்டவும், மற்றவர்களிடம் நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும், எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும் கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிக்கும். கிருஷ்ணரே சொன்னார் நான் இதெல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு. அவர் சொன்னது வந்து உண்மையா பொய்யான்னு சில பேர் என்ன செய்வாங்க, நான் கடவுள் பக்தி இல்லாதவங்க நம்ப மாட்டாங்க. அவருக்கு சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவரே தான் நிரூபிக்கணும். நம்மளால முடியாது. அதை தான் வந்து அர்ஜுனன் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. அதை கேட்கிறார், வேண்டி கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிற மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். யோகேஸ்வரா அப்படின்னு சொல்றாரு. என்ன யோகேஸ்வரன்னா என்ன? யோக சக்திகளின் இறைவன். அவர் எல்லா யோகமும் அவருக்குள்ளதான் இருக்கு. நம்ம படிச்சோமே, கர்ம யோகம், தியான யோகம், பக்தி யோகம்,
ஞான யோகம்னு எல்லா யோகங்களும் அவருக்குள்ளேயே இருக்குது. அப்படிப்பட்ட யோக சக்திகளின் அடைக்கலமா இருக்கக்கூடிய இறைவனே அப்படின்னு கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு, உம்முடைய அந்த விஸ்வரூபத்தை, அந்த யுனிவர்சல் ஃபார்மை என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சா, அதாவது நான் தான் விரும்பல, உங்களால எனக்கு அந்த உருவத்தை பார்க்கக்கூடியது எனக்கு திறன் இருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு வந்து வேண்டுகோளா வைக்கிறாரு இந்த இடத்துல. அர்ஜுனன் வந்து யாசிக்கிறார், வேண்டுகோள் தான் வைக்கிறாரு, கட்டளை நீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லல. எனக்கு பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு அதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு வேண்டி கேட்கிறாரு. பிரபோ அப்படின்னா திறன், வலிமை மற்றும் சக்தி உடையவர். யோகேஸ்வர அப்படின்னு சொல்றாரு, எல்லையற்றவர் என்ற போதிலும் கருணையினால், பகவானுடைய கருணை இருந்தாதான் நாம வந்து என்ன பண்ண முடியும், அவர் தன்னை வெளிக்காட்டுவார். அது பக்தர்களுக்கு வந்து காட்டுவாரு, எல்லாருக்கும் காட்டிட மாட்டாரு. அது வந்து தன் மேல அன்பு இருக்கக்கூடிய பக்தனுக்கு அவன் மேல கருணையின் மூலமாக என்ன செய்யறார், தானே வெளிப்படுவார் அப்படிங்கறது மூலம் இதுல இருந்து நமக்கு சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வில் பூரணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் பகவான் மேல பக்தி இருக்கும், நமக்கெல்லாம் கூட பகவான் பக்தி இருக்கு, நமக்கெல்லாம் கூட பக்தி இருக்கு. ஆனா நம்ம பூரணமா அவற்றை சரணடைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரையிலும் இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாம் பக்தி செலுத்திக்கிட்டு இருக்கோம், ஆரம்ப படிக்கட்டிலேயே தான் இருக்கிறோம். அவர்கிட்ட ஃபுல்லா சரண் அடைஞ்சிட்டோம்னா நம்ம இந்த உலகத்திலே இருக்க மாட்டோம், நேரா அங்க போயிடலாம். அதுதான் அவர் சொல்றாரு, ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. அவர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கணுங்கிற எந்த விதமான அவசியமும் இல்லை. பக்தர்களாவே இருந்தா கூட நாம் அவர்கிட்ட சரண்டர் ஆனா மட்டும்தான் என்ன செய்வார், அவரை தன்னை வெளிப்படுத்துவார் அப்படிங்கறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீல பிரபுபாதாவே இதுல இருந்து அந்த கொடி கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, பகவான் வந்து அளவுகள், அவருக்கு எல்லை கோடுங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட வந்து அளவுக்கு அதிகமான ஆற்றல் படைத்தவர், எல்லையற்றவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னை தானே வெளிப்படுத்தும் பொழுது, அவரே வந்து தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அத்தகைய எல்லையற்ற அவருடைய எல்லையற்ற கருணையினாலதான் அவர் வெளிப்படுத்துறாரு. எதை புரிஞ்சுக்கிறோம், எல்லையற்ற தன்மையை, அவருடைய எல்லையற்ற தன்மையை நாம புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 5 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடியில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் இப்ப சொல்றாரு, என்ன சொல்றாரு, பிருதாவின் மகனே, குந்தியின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, என்ன சொல்றாரு, லட்சக்கணக்கான வடிவில். அப்படின்னா என்ன, அவருடைய வடிவங்கள் வந்து லட்சக்கணக்கில் இருக்குது. அத்தனை வடிவங்கள்ல அவர் வந்து பலதரப்பட்ட நிறங்கள்ல, நமக்கு வந்து 7 வர்ணம் தான் நமக்கு தெரியும், ரெயின்போ கலர்ஸ். அவர் என்ன செய்யறாரு, இன்னும் அதை விட தாண்டின கலர்ல, அது எல்லாம் வந்து கலர் காம்பினேஷன்ல அவர் என்ன செய்யறார், தோன்றும் பொழுது பல வகையான திவ்ய ரூபத்தினே, அவருடைய உடல்ல பார்த்தீங்கன்னா நிறைய ரூபங்கள் தனித்தனியா வந்து அவருடைய உடல்ல வந்து பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட வைபவத்தினை, அப்படிப்பட்ட ஐஸ்வர்ய ரூபத்தினை இப்போது நீ காண்பாயாக அப்படின்னு சொல்லி காமிக்க போறாரு அர்ஜுனனுக்கு. பல வகையான திவ்ய ரூபத்தை காண்பித்தார். திவ்யமான ரூபம் என்ற போதிலும் தோன்றி மறையக்கூடியதே. அவர் ரூபம் வந்து திவ்யமானதுதான், ஆனா வந்து என்னது, கொஞ்ச நாழிதான் இந்த இதுல வந்து மின்னல் போல தோன்றி மறையக்கூடியது தானே தவிர அது நிரந்தரமான உருவம் கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆன்மீகவானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது அல்ல. இதை வந்து ஆன்மீகவானத்துல இந்த ரூபத்தை பார்க்கவே முடியாது. எங்க பார்க்கலாம், பௌதிக உலகத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அது அப்புறம் யாரால பார்க்க முடியாது, சாதாரண மனிதர்களால் காணக்கூடியது அல்ல. ஒரு அர்ஜுனன் போன்ற ஒரு சிறந்த பக்தனுக்கு தான், அதுவும் அர்ஜுனனுக்கு மட்டுமே காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறோம். 6 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. தேவர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார்.
ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு? ஆதித்யர்கள் நம்ம படிச்சோம், 12 ஆதித்யர்கள். அந்த 12 ஆதித்யர்களும் அவருடைய உருவத்துல தெரியுது. வசுக்கள், அஷ்ட வசுக்கள் சொல்லுவாங்க. அந்த 8 வசுக்களும் அவருடைய ரூபத்துல இருக்காங்க. ருத்திரர்கள் 11 ருத்திரர்கள் அங்க இருக்கிறாங்க. அஸ்வினி குமாரர்கள் 2 பேரு அவங்க, மற்றும் இதர தேவர்கள் 33 தேவர்கள்னு சொல்லுவோம். எல்லாரும் அவருடைய உருவங்கள்ல இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை இங்க பாரு அப்படின்னு இதுல பகவான் இதுல சொல்றாங்க. ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரன் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் கொண்ட அற்புதமான ரூபம். இதற்கு முன்பு எந்த மனிதனும் கண்டிராதவை கேட்டிராதவை, பார்த்ததும் இல்லை, அதை பத்தி கேட்டதும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. 7 படிக்கும். படிக்கிற மாதாஜி. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. நீ பார்க்க விரும்புவை என்னென்ன பார்க்கணும்னு அர்ஜுனன் ஆசைப்படுறாரோ அத்தனையும் நான் இந்த உடல்ல நீ பார்த்துடலாம் இப்போ அப்படிங்கிறாரு. இப்ப பாக்குறது மட்டும் இல்லாம நீ எதிர்காலத்துல என்ன பார்க்க விரும்புறாயோ அதையும் நான் உனக்கு காட்ட போறேன் அப்படிங்கிறாரு. எதிர்காலத்துல என்னத்தை பார்க்க விரும்புறாரு அர்ஜுனன்? யாராவது கெஸ் பண்ண முடியுமா? யாராச்சும் கெஸ் பண்ண முடியும்னா சொல்லுங்க. பீஷ்மர், துரோணர் எல்லாரும் அவர் வாய்க்குள்ள போறத பாப்பாரு மாதாஜி. அதை பார்க்கணும்னு அவர் விரும்பினாரா அர்ஜுனன்? இல்ல, அவர் விரும்பல. பட் ஆனா கிருஷ்ணர் காட்டுவாரு. ஏற்கனவே அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, என் வாய்க்கு எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு மாதாஜி. பீஷ்மர், துரோணர் எல்லாரையும் இது. கரெக்ட் கரெக்ட் பிரபு, கரெக்ட். கொஞ்சம் லைட்டா மாத்தி சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, எதிர்காலத்துல இந்த போரோட முடிவு என்னவாகும் அப்படிங்கறத அர்ஜுனன் யோசிப்பார் இல்லையா? கண்டிப்பா. அதைத்தான் அவர் பார்க்க விரும்புறாரு. ஒரு போர்னு வந்துட்டா அதுல வெற்றி தோல்வி கண்டிப்பா உண்டு. எந்த பக்கம் எது ஜெயிக்கணும், இவர் பெரிய வில்லாளியா இருந்தா கூட தான் ஜெயிப்போமா தோற்போமாங்கிறது அவருக்கு தெரியாது. எல்லாமே கடவுள் இச்சை தான் நடக்குது அங்க. ஆக மொத்தம் போரோட முடிவு என்னவாகும் அப்படிங்கறது அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அதைத்தான் பார்க்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. எதிர்காலம் இந்த போர் முடிவு நாம வெற்றி பெறுவோமா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை நான் இப்போ உனக்கு காட்டுவேன் அப்படிங்கிறது. அதுதான் எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும் அப்படின்னு சொல்றாரு. பிரபு சொன்னது பாயிண்ட் தான், கரெக்டான பாயிண்ட் தான். அதை இப்படி அப்படின்னா இப்படி சொல்லணும் இந்த மாதிரி போர் முடிவை பத்தி. அடுத்தது அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. அவர் என்ன சொன்னாரு? 10th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அசைகின்ற மலை, அசையாத மலை எல்லாமே பார்த்தோம். இமயமலை, மேருமலை, அப்புறம் இந்த உலகத்துல உள்ள அத்தனை விதமான சிறப்பு அம்சங்கள் எல்லாமே பார்த்தோம். அத்தனையும் அவருடைய உடல்ல முழுமையாக இருக்குது. அதெல்லாம் நான் உனக்கு பாரு அப்படின்னு சொல்றாரு. அனைத்தையும் விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதையும் அனைத்தும் ஒரே இடத்தில் முழுமையாக உள்ளன. கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தையும் பார்க்க. நடந்து முடிஞ்சது, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது, அப்புறம் எதிர்காலம் எல்லாமே இதுல நீ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ, நான் கிளாஸ்ல இருக்கேம்மா. அப்ப கிருஷ்ணருடைய கருணையினால் அசாத்தியமானவைகளும் சாத்தியமானதாகும். இப்ப பகவான் எப்படி நம்ம நம்ம நினைச்சே பார்க்க முடியாததை அவர் செஞ்சு காட்டிடுவாரு. அசாத்தியமானது, நம்மளால இது நடக்கவே நடக்காதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அவர் என்ன பண்ணுவாரு? நடக்க வச்சு காட்டுவாரு. இப்ப அதுதான் செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? ஜராசந்தனுடைய மறைவுக்கும் சரி, அடுத்தது போர்க்களத்துல ஹரே கிருஷ்ணா, உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் வருதா? அந்த துரியோதனனுடைய மச்சான் துஷ்டலையோட கணவன் பேர் என்ன? ஜெயத்ரதனோட மறைவுக்கு அவர் என்ன செஞ்சாரு?
வந்து அவன் கொண்டு ஒளிச்சு வச்சுட்டாங்க. எப்படியோ அர்ஜுனனை கொல்ல விடாம பண்ணிட்டோம்னா அர்ஜுனன் தீ குளிச்சிருவான் அப்படின்னுட்டு. அந்த டயத்துல அவர் என்ன செய்யறாரு, அந்த டயத்துல தன்னோட சக்கராயுதத்தை எடுத்து வந்து சூரியனை மறைச்சிடுறாரு. சூரியன் மறைச்சிட்டுன்னொடனே இவன் என்ன செய்யறான், தேர்ல இருந்து குதிச்சு அக்னியை மூட்டுறான் அர்ஜுனன் போய் குதிச்சு விழறதுக்கு. உடனே அவன் குதிச்சு அவன் தீயில விழுந்து சாகிறத வேடிக்கை பார்க்கணுங்கிறதுக்காக ஒளிஞ்சிருந்த ஜெயத்ரதன் வந்து வெளியில வந்துடுறான். வெளியில வந்த அந்த நிமிஷத்தை பயன்படுத்தி என்ன பண்றாரு பகவான், அந்த சக்கராயத்தை திரும்ப வாங்கிடுறாரு. பார்த்தா சூரியன் வந்துடுது. அர்ஜுனன் ஏறு போர் தேர்ல ஏறு, அவனை உடனே கொல்லு அப்படின்னு சொல்லி அவனோட தலையை வந்து அம்பு விட்டு அவன் கொல்றான். அந்த மாதிரி எதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய திறமை வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா பகவான்கிட்ட தான் இருக்கு. அவரும் எப்படி கருணை, அவர் யார் மேல கருணை, நல்ல பக்தர்கள் மேலையும் தர்மத்தை நிலைநாட்டுறதுலயும் அவர் வந்து கருணையோட இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 8th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு, இப்போ உன்னை வந்து என்ன மாதிரி நம்மள மாதிரி இந்த பௌதிக கண்களை வச்சுட்டு பகவான அந்த விஸ்வரூப தோற்றத்தை பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. பக்தர்கள்லாம் தங்களோட மனசால வந்து பார்க்குறாங்கன்னா உள்ள இருக்க அந்த அன்பு மேலதான் பார்க்குறாங்க. ஆன்மீக கண்களை கொண்டு அவங்க வந்து பகவானை உள்ள தரிசிக்கிறாங்களே தவிர நம்ம வந்து பௌதீக கண்களை கொண்டு பகவானை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. உனக்கு நான் அந்த திவ்யமான கண்களை தருகிறேன், அதுக்கான பார்க்கறதுக்கான ஒரு ஸ்பெஷல் கண்ணை நான் உனக்கு தர்றேன், அந்த எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம வந்து தியேட்டர்ல வந்து 3D படம் பார்க்க போறோம். 3D படம் பார்க்க போறோம்னா அங்க என்ன செய்வாங்க, ஒரு கண்ணாடி ஸ்பெஷலா கொடுப்பாங்க. போகும்போது உள்ள போகும்போது போட்டுக்கணும், திரும்பி வந்தாலும் கொடுத்துடணும் அவங்கள்ட்ட. அந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்க்கும்பொழுது நமக்கு என்ன செய்யணும், அந்த 3D எஃபெக்ட் நம்ம வந்து கண்களுக்கு நம்ம கிட்டக்க வர மாதிரி இருக்கும். அந்த நம்ம திரையில பார்க்கறது பார்த்தா நம்ம கையால தொடர அளவுக்கு நம்ம கிட்டக்க வர மாதிரி நமக்கு ஒரு அந்த மாயாஜாலம் தெரியும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து எப்படின்னா இவர் வந்து பகவான் என்ன செய்யறாரு, ஒருக்கு திவ்ய கண்களை தருகிறேன், அந்த கண்களை கொண்டு நீ வந்து இந்த விஸ்வரூப தோற்றத்தை உன்னால பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் திவ்யமான கண்களை குடிக்கிறார். அந்த கண்கள்ல வந்து பகவானை அவர் வந்து பார்க்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. தெய்வத்தை காண ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும், அது பகவான் திருப்தி அடைந்து அவரே விரும்பினால்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட கண்களை எல்லாருக்கும் கொடுத்துருவாரா அப்படின்னா யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. அவர் வந்து பக்தன் மேல ஒரு திருப்தி கிடைக்கணும். பக்தன் வந்து ஒரு நம்ம மேல அன்போட இருக்கிறான், நம்ம மட்டும் பக்தி செய்யறான் அப்படிங்கறது அவர் வந்து உண்மையா உணரும், பகவான் திருப்தி அடையணும். அப்பதான் வந்து என்ன செய்வாரு, அந்த கருணையின் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு கண்களை அவர் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டார், எல்லாரும் அவரை பார்க்க முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க. 9 வாசிங்க. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. संजय उवाच एवमुक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयाम् आशपाताय परमं रूपम् ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன செய்யறாரு, இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறா, சஞ்சயன் பார்த்துட்டு இருக்காரு. அரண்மனையில இருந்தபடியே இந்த போர்க்களத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு அங்க துரியோதனனுக்கு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இதை பார்த்துட்டு சொல்றாரு, எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான பகவான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டுறார் அப்படின்னு வந்து அதை விவரமா சொல்றாரு. அவர் வந்து சொல்ல ட்ரை பண்றாரு, முழுசும் அவரால் சொல்ல கூட முடியல, உணர்ச்சி வசப்படுறாரு. அவருக்கும் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குது. அதை வந்து அர்ஜுனன் பார்த்த மாதிரி அவரும் இந்த விஸ்வரூபத்தை பார்க்குறாரு அப்படின்னு தெரியுது. ஸ்லோகம் வேண்டாம், இதை படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க அந்த மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணன்.
நிறைய இஷ்டம் வந்துச்சு. அந்த விஸ்வரூபத்துல அவர் என்னென்ன பாக்குறாரு அப்படிங்கறத இது வந்து விவரிக்கிறாரு. என்ன சொல்றாரு? அநேக அநேக அநேகன்னு வருது. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்கள் அப்படின்னா அளவிட முடியல, எத்தனைன்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட கண்கள், ஏகப்பட்ட வாய்கள், அந்த மாதிரி தரிசனம் எல்லாமே அவர் பாக்குறாரு. அப்படின்னா அவர் உடல்ல வந்து எல்லா தேவர்களும் அங்க வந்து இருக்கிறாங்க, எல்லா முனிவர்களும் அங்க இருக்காங்க, ரிஷிகள் எல்லாம் இருக்காங்க, பாதாள லோகத்துல இருந்து பிரம்மா வரையிலான எல்லா உலகத்துல இருக்க வசிக்கக்கூடிய மக்கள்ல இருந்து எல்லாருமே அவருடைய உடல்ல இருக்கிறதுனாலதான் அவங்களுடைய வாய்கள், அவங்களுடைய கண்கள், அவங்களுடைய உடல் எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனன், அதான் அநேக அநேகன்னு வருது, அத்தனையும் வந்து அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சது. பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், அதாவது அவர் வந்து சாதாரணமாவே என்ன செய்வாரு, அலங்கார பிரியர் பகவான் விஷ்ணு. அவர் வந்து இப்ப வந்து எக்கச்சக்கமான உருவம் அவர்கிட்ட இருக்குது. அந்த அத்தனை உருவங்கள்லயும் என்ன செய்யறாரு, நிறைய ஆபரணங்களை அணிஞ்சிருக்கிறாரு. அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள், அவர் கையில எப்பவுமே வந்து சங்கு, சக்கரம், கதை, தாமரை 4 இருக்கும். அதான் நீளுமே என்னன்னா இப்ப வில்லு, கத்தி, அம்பு, இப்படி மற்ற ஆயுதங்கள், அந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாமும் அவருடைய உடல்ல அது பாக்குறாரு, அதெல்லாமும் பாக்குறாரு. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும், அவனா ஏற்கனவே வந்து பகவான் வந்து அழகழகா மாலையெல்லாம் சாத்திட்டு இருப்பாரு, வனமாலி அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டுமே இல்லாம ஆடை மஞ்சள் பட்டு மட்டும் இல்லாம பலவிதமான ஆடைகளையும் அவருடைய உடல்ல அர்ஜுனன் பார்க்கிறாரு. திவ்யமான வாசனை பொருட்கள், அதாவது சந்தனம், ஜவ்வாது, அந்த மாதிரி வாசனையான பொருட்களையும் அவர் உடல்ல வந்து பூசி அந்த வாசனை வர அவர் வந்து நுகர்றாரு. கண்களாலையும் பார்க்கிறாரு, மூக்காலையும் நுகர்றாரு. இல்லாம சேர்ந்து எப்படி இருக்கு அப்படின்னா அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. பார்க்கவே அதி அற்புதமா இருக்குது அந்த ரூபம். அப்புறம் பிரகாசம், அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய தேஜஸ் எப்படி இருக்குன்னா எல்லா இடமும் பளிச்சுன்னு வந்து பிரகாசமா ஒளி நிறைய வைக்குது. எல்லையற்று எல்லா இடமும் அவரே தான் விரிஞ்சு விண்ணுக்கும் மண்ணுக்குமா இருக்கிறாரு. வேற எதையுமே அவரால் பார்க்க முடியல. போர்க்களமே அவர் கண்ணுக்கு தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றம் மட்டுமே அவருக்கு கண்ணுங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனம். இதுல பாத்தீங்கன்னாலே நமக்கு தெரியுது, நிறைய தலை இருக்குது. அந்த ஒவ்வொரு தலையிலையும் இருக்கக்கூடிய வாய்கள், கண்கள், அதெல்லாம் சேர்த்துதான் அர்ஜுனன் இங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் தெய்வீக ஆபரணங்கள், அவருடைய உடல்ல அணிஞ்சிருக்கக்கூடிய ஆபரணங்கள், மாலைகள் மற்றும் ஆடைகள் எல்லாத்தையும் அவர் வந்து பார்க்கிறாரு. திவ்யமான ஆயுதங்கள், இந்த மாதிரி கைகள் வந்து எக்கச்சக்கமான கைகள் இருக்கு. ஒவ்வொரு கைகள்லயும் என்ன இருக்கு, ஆயுதங்கள், அம்பு, வில்லு, அப்புறம் சங்கு, சக்கரம், அப்புறம் வந்து கதை, அப்படி மாதிரி வாள் எல்லாமே அவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. இந்த மாதிரி ஜொலிக்குது அந்த உருவம் பார்த்தீங்கன்னா, ஒளி ஒளி வெள்ளமா இருக்குது, எல்லையற்றது. ஏன்னா எல்லா இடங்களையும் நிறைஞ்சு இருக்குது. அதுவே வந்து இன்னும் மேல வந்து முழுசுமா கூட அவரால் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஹைட்லயும் கீழே தரையில இருந்து அவ்வளவு உயரத்துக்கு வந்து என்ன செய்யறாரு, விரிந்து பறந்து எங்கும் காணப்படுறாரு. அந்த தோற்றம் வந்து அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. அடுத்தது 12 பசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாருன்னா பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள், அவர் வந்து ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியாது. நம்ம கண்களை கொண்டு பார்த்தோம்னா கண்ணு கூசும். அப்ப பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வானத்துல வந்தா எப்படி இருக்கும்? சுத்தமா நம்மளால பார்க்கவே முடியாது. கண்ணை வந்து நம்ம கண்ணை மூடிக்குவோம், பயந்து அந்த ஒளியை வந்து சந்திக்கிறதுக்கு நமக்கு சக்தி கிடையாது. அந்த நிலையில ஒளி வெள்ளமா இருக்கு அவர் உடல்ல இருந்து வரக்கூடியது. ஒருவேளை சமமாகலாம்ங்கிறாரு. பல்லாயிரக்கணக்கான சூரியன்களும் உதயமானா எவ்வளவு ஒளி கிடைக்குமோ அந்த அளவு வந்து ஒருவேளை சமமாக இருக்கலாம் அவர் உடல்ல இருந்து வர்றது அப்படின்னா, அதையும் தாண்டிய பிரகாசம் அங்க இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒரு தோற்றத்துல வந்து பாக்குறாரு. இதை வந்து அவரால் விவரிக்கவே முடியல. யாரால? சஞ்சயனால கூட திருதராஷ்டிரனுக்கு விவரிக்க முடியல. அந்த அளவுக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அவருடைய தோற்றம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. பல்லாயிரக்கணக்கான சூரியன் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்களான்னா பிரகாசமா இருக்கு, ஒளியா இருக்கு. அந்த ஒளியில வேற எதுவுமே தெரியல. அப்படியே வந்து கண்ணை வந்து
கூச வைக்கிற அளவுக்கு பிரகாசமாக நிலையில இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 13 வாசிக்கும் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கும். சத்தியத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் எங்க இருக்காரு? அந்த தேர்ல இருக்கிறாரு. அவங்க தேர்ல தானே வந்து 2 படைகளுக்கு நடுவுல வந்து நிக்கிறாங்க. இன்னும் போரே ஆரம்பிக்கல. அந்த டயத்துல தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அந்த தேர் தட்டுல வந்து அவர் என்ன செய்யறாரு? மண்டி போட்டு கீழே உட்கார்ந்துருக்கிறாரு. மேல வந்து பகவான் அவருடைய பார்த்த அந்த சாரதி இடத்துல இருந்துட்டு அந்த விஸ்வரூபத்தை அவர் காட்டிட்டு இருக்கிறாரு. அந்த ரூபத்துல தான் இவர் என்ன செய்யறாரு? பல்வேறு ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனால் காண முடிந்தது. அப்படின்னா என்ன? இந்த அகிலத்துல, இந்த உலகத்துல நிறைய அண்டங்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அந்த அண்ட குளங்கள் எல்லாமும் வந்து என்ன செய்யறாங்க? கர்ப்போதய விஷ்ணு இருக்கிறாரு, 14 உலகங்கள் இருக்குது. அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கக்கூடிய எல்லா உலகத்திலையுமே இந்த தனிப்பட்ட பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பிரம்மன் லோகம் இருக்கக்கூடியது, இது சத்தியலோகத்துல இருந்து பாதாள லோகம் வரையில இருக்கக்கூடிய அனைத்தையும் வந்து எங்க இருந்து பாக்குறாரு? அந்த தேர்தட்டுல இருந்துகிட்டே வந்து அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிறப்பு பார்வையை அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததால் அவரால் காண முடிந்தது. இப்படிதான் ஒரு தேர்தட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. இங்க வந்து பகவானுடைய விஸ்வரூபத்தை அண்ணா வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிய வருது. 14 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பின்னர் கிருஷ்ணா. வியப்பினாலும் குழப்பத்தினால் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ட ரோமா தனஞ்செய்ய அப்படின்னா என்ன? ரோமம், அவருடைய ரோம கால்கள்லாம் குத்திட்டு நிக்குதான். அதை பார்த்தோன்னா அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி சிலிர்ப்பு வருது. அந்த சிலிர்ப்புல வந்து ஆச்சரியம். ஃபர்ஸ்ட் வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து நட்புங்கிற அந்த உறவுல தான் இருந்தாரு. இப்ப வந்து அற்புத ரசத்துக்கு மாறுறாரு. சாக்கிய ரசத்துல இருந்து அற்புத ரசம்னு அந்த ரசத்துக்கு அவர் மாறிடுறாரு. மாறி என்ன செய்யறாரு? வியப்பு. அவரை பார்த்தா வியப்பா இருக்கு, அந்த ரூபத்தை பார்க்க. அப்புறம் குழப்பமா இருக்குது. இது உண்மையா பொய்யா? எது வந்து நம்ம நிஜ தோற்றம்? எந்த உருவம் பகவானுடைய உருவம்? அப்படிங்கிற ஒரு பலவிதமான குழப்பம். இப்படி ஒரு பெரிய உருவம் இங்க பார்த்ததே இல்லையே அப்படின்லாம் ஒரு நமக்கு பார்த்தோன்னு தெரியும். சடார்னு பார்த்தா நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு குழப்பம் அவருக்கு இருக்குது. இதுல எல்லாம் மூழ்கி அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய ரோமக்கால் எல்லாம் வந்து குத்திட்டு நிக்குது. சிரம் தாழ்த்தி வணங்கியபடி உடனே என்ன செய்யறாரு? ஒரு பணிவு வந்துருது. உடனே அவருக்கு பயம், பணிவு எல்லாம் வந்துருது. பகவானுடைய பெருமையை வந்து இன்னும் நேரா கண்ணால் அவர் பார்த்தோன்னா அவர் என்ன செய்யறாரு? தலையை தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை, அடுத்தது பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். என்னென்ன பிரார்த்தனை பண்றாரு அப்படின்னு பார்ப்போம். அர்ஜுனன் அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்குது? உறவு முறையில் மாற்றம். நட்பிலிருந்து அற்புத ரசம். ஃபர்ஸ்ட் வந்து அவர் நட்பு இருந்தது, உறவு இருந்தது, தன்னுடைய நண்பன் மற்றும் உறவினன் அந்த மாதிரி நிலையில இருந்து 2வது சாப்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு சீடனா கூட மாறுறாரு. 2.7ல பாத்தீங்கன்னா கார்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகத்துல அவர் சொல்லியிருப்பார், நான் உன்னிடம் சரணடைந்த சீடன் நான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அந்த சீடன் நிலையில இருந்து இப்ப அடுத்தது என்ன வர்றது? அற்புத ரசம். ஒரு பக்தனா ஒரு அந்த நிலைக்கு அவர் மாறுறாரு. வயிர்கள் கூச்செறிய வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். என்ன பிரார்த்தனை பண்றாரு அப்படிங்க பார்ப்போம். 15 படிங்க மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் என்னென்ன அவருடைய உடல்ல பாக்குறாரு அப்படிங்கிறத இதுல வந்து சொல்றாரு. இதர உயிரினங்கள், பற்பல உயிரினங்கள்னா என்ன? நம்மளுடைய மிருக உயிரினம் இருக்கு, பறவைகள் இருக்குது, புழுப்பூச்சி இருக்குது. அந்த மாதிரி எல்லா வித உயிரினங்கள்லயும் வந்து அவர் அதுல உடல்லயே பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம பிரம்மதேவர், நம்ம வந்து சத்தியலோகத்துல இருக்கக்கூடிய பிரம்மதேவர் எங்க இருந்து வராரு?
கர்ப்போதய விஷ்ணுவோட நாபி கமலத்திலிருந்து வர தாமரை மலர்ல அவர் இருக்கிறாரு, அதையும் அவர் பார்க்கிறாரு. அப்புறம் சிவபெருமான் இருக்கிறார் பார்க்கிறாரு, பல்வேறு ரிஷிகள், அப்புறம் திவ்யமான நாகங்கள். நாகம்லாம் எங்க வசிக்கும்? நாகலோகத்துல வசிக்கும். அப்படிப்பட்ட அந்த நாகலோகம் வரையிலும் அவர் வந்து பார்க்கிறாரு அப்படிங்கிறது இதுல சொல்லப்படுது. எல்லா உயிர்வாழிகளும் ஒரே இடத்தில் பிரம்மதேவர் வசிக்கும் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடம் கர்ப்போதய விஷ்ணு. எல்லாத்தையுமே அவர் பார்க்குறாரு. இதுதான் வந்து நம்மளுடைய ஒரு யுனிவர்சல். இந்த ஒரு யுனிவர்சல்ல அவர் வந்து என்ன பார்க்குறாரு? இதுதான் கர்ப்போதய விஷ்ணு. என்ன பண்றாரு? கடல்ல கர்ப்போதய ஓஷன், அந்த ஓஷன்ல வந்து என்ன செய்யறாரு? அவர் பள்ளி கொண்டிருக்கிறாரு. அவருடைய உந்தி கமலத்திலேருந்து ஒரு தாமரை முளைச்சு இந்த இடத்துல வந்து பிரம்மா இருக்கிறாரு. இதுதான் வந்து என்ன சொல்றாங்க? கேலஸ்டிக் சென்டர் அப்படிங்கிறாங்க, மூலம், அந்த ரூட் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல பிரம்மாவை அவர் பார்க்குறாரு. அதன்னில என்ன பார்க்குறாரு அப்படின்னா, இது சத்தியலோகம், அதுதான் பிரம்மா இருக்கக்கூடிய இடம். அப்புறம் தபோலோகம், ஜனலோகம், அப்புறம் மகாலோகம், ஸ்வர்கலோகம். ஸ்வர்கலோகத்தில் வந்து யார் இருக்கா? இந்திரன் மற்றும் தேவர்கள், அவங்கெல்லாம் 33 கோடி மில்லியன் தேவர்கள். அப்புறம் போர்லோகால யார் இருக்காங்கன்னா ராட்சசர்கள் மற்றும் கோஸ்ட், அவங்கெல்லாம் இருக்காங்களாம். அடுத்தது பூலோகம். பூலோகம் நாம இருக்கக்கூடிய இடம். அப்புறம் கீழே என்னென்ன உலகம் இருக்கு? அத்தல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள, அந்த உலகங்கள் இருக்கு. அதுக்கு கீழே 28 நரகம், அதாவது 28 ஹெல்லிஷ் பிளானட்ஸ் சொல்லுவாங்க. 28 வகையான நரகலோகம் இருக்குது. அது எல்லாமே வந்து என்ன செய்யறாரு? இங்க வந்து அர்ஜுனன் வந்து இத்தனையும் ஒரே இடத்துல இருந்தபடி பாக்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அங்க வசிக்கிறவங்களையும் பாக்குறாரு. 16 மாதாஜி. நான் படிக்கிறேன். நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? இவ்வளவு நேரம் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அநேக பாகு தரவக்திர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் நமத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து என்ன சொல்றாரு? விஸ்வரூப தோற்றமே அப்படின்னு வந்து அவர் வந்து கூப்பிடுறாரு. விஸ்வரூபமே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப விஸ்வரூபத்தை அவர் காட்டிட்டு இருக்கிறாரு. அவரோட உடல்ல என்ன இருக்கு? பற்பல கைகள், ஏகப்பட்ட கைகள் இருக்குது, ஏகப்பட்ட வயிறு, வாய், கண்ணு, இதெல்லாம் பார்க்குது. எப்படி எங்க பார்த்தாலும் பரவி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய உன்னுடைய உடல்ல வந்து என்ன பார்க்க முடியல? ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. கீழே பாதம் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியல, தலை உச்சி எங்க இருக்குன்னு தெரியல, நடுபாகம் எதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த விஸ்வரூபம் வந்து எங்கும் பறந்து விரிந்து நிறைந்து நிக்குது அப்படிங்கிறத இது மூலமா சொல்றாரு. கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர்? எல்லையற்றவர். அதனாலதான் வந்து அவருடைய எல்லை காண முடியல அவரால். அவர் மூலமாக அனைத்தையும் காண முடியும். ஆனா அவருடைய கருணை இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 17 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு? அளக்க முடியாத சூரிய ஒளி. சூரியனோட ஒளியே நமக்கு வந்து நல்ல கோடை காலத்துல போனீங்கன்னா சுள்ளுன்னு அந்த வெயில் வந்து நமக்கு தாங்காது, எரியும், உடம்பு வேர்த்து கொட்டும். அந்த மாதிரி இருக்குது. அதுலயே இப்போ கொழுந்து விட்டு எரியிற நெருப்பு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தகன்னு ஜொலிக்குது. அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய வெப்பமும் அவர் உணர்றாரு. சூரிய ஒளியில இருந்து வர்ற வெப்பம் மாதிரியும் நெருப்புல இருந்து அனுபவிக்கக்கூடிய வெப்பத்தையும் அவர் வந்து அனுபவிக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அது எல்லா திசைகளையும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால். அப்படிப்பட்ட தகதகன்னு இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் எப்படிப்பட்டனா பிரகாசத்தை கொடுக்கும், நமக்கு தெரியும் அந்த ஜோதி. அதன் மூலமாக உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. அப்படின்னா என்ன? கண்ணெல்லாம் கூசுது, என்னால அது பார்க்கவே முடியல உங்க உருவத்தை. ஏன்னா இந்த வெளிச்சம் பிரகாசம் வந்து என் கண்களை கூசுறதுனால என்னால பார்க்க முடியல அப்படிங்கிறாரு. அதேதான் வந்து நம்ம வேதங்கள்ல ஒண்ணு வரும். அதே மாதிரி இந்த பிரம்ம ஜோதியை வந்து மறைக்கிற அந்த திரையை வந்து விளக்குங்கள் பகவானே, நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்தர் வந்து பாடுவாரு, கிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு ஈஷோபநிஷத்துல நீங்க படிப்பீங்க.
அந்த மாதிரி அந்த ஒளி வெள்ளத்துல பகவானை பார்க்க முடியல, அந்த யோக திரையை மறைச்சிருக்கு, உங்களை அது விளக்குங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி இங்க வந்து அவருடைய ஒளி வெள்ளம் வந்து அவரால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாரு. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அவர் கையில இருக்க கதை, சக்கரம், அப்புறம் தலையில அணிஞ்சிருக்கக்கூடிய மகுடம், அதெல்லாம் எப்படி இருக்குன்னா பல ரத்தினங்கள், தங்கத்துல செஞ்சு ரத்தினங்கள் பதிச்சு வைரத்தினாலையும் ஜொலிக்கிறதுனால அது வேற பிரகாசத்தை கொடுக்குது. இந்த வெளிச்சம் பட்டு அது வேற இன்னும் வந்து என்ன செய்யுது, பிரதிபலிக்கிறதுனாலையும் இன்னும் பிரகாசமா எல்லாம் சேர்ந்து ஒளி வெள்ளமா நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. பிரகாசமான சூரியனை போல அவருடைய உருவம் வந்து கண்களை கூச செய்யுது. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து மேல பாக்குறாரு, இங்கேயும் கிருஷ்ணன் அவருக்கு தெரிகிறாரு. அதை தான் வந்து இதில் பார்க்குறோம். இங்க பாத்தீங்கன்னா நாகங்கள் மேல பாருங்க, நாகங்கள்லாம் தெரியுது. அநேக உருவங்களையும் நம்ம வந்து இதுல பார்க்க முடியுது. 18 படி. மாதாஜி, அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை வந்து அர்ஜுனன் வந்து என்ன செய்யறாரு, போற்றி புகழறாரு, பிரார்த்தனை பண்றாரு, போற்றாரு. என்ன சொல்றாரு, அறிய வேண்டியவர்கள் முதன்மையானவர் நீரே. வேற எத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, உங்களை தெரிஞ்சுக்கிட்டா போதும், எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், எல்லா அறிவும் உங்கள்கிட்ட இருந்தே எங்களுக்கு வந்துடும். அறிய வேண்டியவர்கள் முதன்மையானவர் அப்படிங்கிறத இதுல சொல்றாரு. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. சுற்றி இருக்க எல்லா கிரகங்களும் எல்லா அண்டங்களும் ஆதாரமா இருக்கக்கூடியது யாரு, பகவான் விஷ்ணு தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அதுக்காக தான் அவர் வந்திருக்கிறாரு. இங்க தர்மத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாரு. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளும் நீரே அப்படின்னு சொல்றாரு. வேதங்களாலும் அறிய முடியாத நிலையில இருக்கக்கூடிய அந்த பகவான அர்ஜுனர் வந்து போற்றுகிறார் அப்படிங்கறத சொல்றாங்க. கிருஷ்ணரது உயர்ந்த தன்மையை உணர்ந்து அவர் சொல்றாரு, அறிய வேண்டியவர்கள் முதன்மையானவர், எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம், அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்தியமான பாதுகாவலர் அப்படின்னு அவர் வந்து துதி பாடுறாரு. அடுத்தது 19 - 25 வரலும் அர்ஜுனன் கால ரூபத்தை வர்ணிக்கிறார். 19 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் இருப்பதையும் நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆரம்பமும் இல்ல, ஆதியும் அந்தமும் அல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. ஆரம்பமும் இல்லை, நடுவும் இல்லை, இறுதியும் இல்லை, அப்படி வந்து நிறைஞ்சிருக்கிறாரு. உமது பெருமையை அளவிட முடியாது, பெருமையை சொல்லி நம்மளால முடிக்க முடியாது. தங்களது கைகள் அளவிட, எத்தனை கைகள் இருக்குன்னு அவரால் எண்ண முடியல, அந்த அளவுக்கு எல்லையற்ற கைகள் அங்க நிறைஞ்சிருக்கு. சூரியனும் சந்திரனும் உமது கண்களா இருக்குது, அதையும் பார்க்கிறேன். உமது வாயிலிருந்து வரும் நெருப்பு ஜுவாலை, அப்புறம் வாயிலிருந்து வர நெருப்பு தீ கக்குதான் அவர் வாயிலிருந்து, அந்த நெருப்புனாலையும் உமது சுய தேஜஸினால் இந்த அகிலம் முழுவதையும் உங்களுடைய அந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒளியினாலேயே இந்த உலகமெல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு அவர் வந்து அதெல்லாம் பார்க்குறாரு. அவருடைய உடல்ல தான் இந்த உலகமே நிறைஞ்சிருக்குங்கிறது தான் வந்து நம்ம வந்து இந்த விஸ்வரூப தோற்றத்துல நம்ம பார்க்குறோம், புரிஞ்சுக்கிறோம். அவருடைய ஒவ்வொரு அங்கங்களும் இந்த உலகத்துல ஒன்று, அவருடைய முடிகள்லாம் வந்து தான் வந்து இங்க மரங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவருடைய உள்ளுக்குள்ள அந்த நரம்புல ஓடக்கூடிய அந்த ரத்தம் தான் இங்க நதிகள் சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம வந்து பிரபஞ்ச தோற்றத்துல வந்து ஒரு புதிய கல்வியை கற்க வர்றவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுதான் சொல்லுவாங்க, போக போக இதெல்லாம் நீங்க படிப்பீங்க. சூரியனும் சந்திரனும் இது கண்கள், வெளிவரும் நெருப்பு ஜுவாலை, அவர் கண்கள்ல இருந்து வரக்கூடிய நெருப்பு ஜுவாலைய அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. 20 வாசிக்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாங்கள் ஒருவர் என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்.
மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஒருவர் தான் கிருஷ்ணர். யாருன்னா ஒரே ஒருவர் தான், இரண்டற்ற தோற்றம். அப்படிப்பட்ட இருக்கும்பொழுது அவர் எப்படி இருக்காரு? வானத்திலுக்கும் பூமிக்குமா அவர் எங்கேயுமே இடைவிடாம எந்த இடத்துலயும் கேப்பே இல்லை, எல்லா இடமும் அவரே பறந்து நிக்கிறாரு. அதை தான் எல்லா இடங்களும் வியாபித்து இருக்கிறீர் அப்படின்னு சொல்றாரு. இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு, இந்த உக்கிரமான அந்த ரூபத்தை பார்த்து மூலகம் கிளம்பி உள்ளதுங்கிறாரு. இப்ப இவர் தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. மூலகம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போர் ஆரம்பிக்கிற காலத்துல இருந்த தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் வானத்துல நிக்கிறாங்களாம். இப்ப போர் 2 பேருக்கும் நடக்க போகுது, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும். யார் யார் எப்படி போர் செய்யறாங்க, யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பாக்குறதுக்கு ஆர்வத்தோட அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இததான் சொல்றாரு. அந்த ரூபத்தை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க? மூவுலகமும் 3 உலகங்களும் குழம்பி கிடக்குது. எல்லாருமே பயந்துடுறாங்க அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். தியாவாவ் பிருதிவியோ, சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடம். அதாவது மேலுலகம், இந்த 14 உலகங்களை 3ஆ பிரிப்பாங்க. மேலுலகம், கீழுலகம், நடு உலகம். அந்த 3 உலகங்களும் என்ன சொல்றாங்க? லோகத்ரயம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லோகத்துல வசிக்கக்கூடியவங்க எல்லாம் குழம்பி போய் பாக்குறாங்களாம். 21 வசிங்க. தேவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்க? பகவான்கிட்ட சரணடைகிறாங்க. அதாவது இந்த இந்த அவருடைய தோற்றத்தை பார்த்து பயம் வருது. பயம் என்ன செய்யறாங்க? சரணம் சரணம், சரணடைஞ்சிட்டா அவர் காப்பாத்திடுவார் என்னைக்கும். அதனால சரணடைகிறாங்களாம். சரணடைஞ்சு அவர் உடல்லயே உள்ள பூந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர்களே சிலர் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றாங்க. கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க? பயத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாம 2 கைகளையும் கூப்பி பகவானை வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க. அப்புறம் மகாரிஷிகள், சித்தர்கள்லாம் என்ன செய்யறாங்க? ஏதோ பகவானுக்கு கோபம் வந்துட்டு பிறகு, அதனாலதான் உக்கிரமான இந்த தோற்றத்தை வெளிப்படுத்திருக்கிறாரு, இந்த உலகத்தையே அழிச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு பயந்து போய் என்ன செய்யறாங்க? அமைதி அமைதின்னு கதறாங்களாம். அமைதி சொல்லி அவங்க என்ன பண்றாங்க? அவரை அமைதிப்படுத்துறதுக்காக வேத மந்திரங்களை உச்சாடனம். வேதங்களை ஓதுனா பகவான் அமைதி அடைவாரு அப்படின்னு நினைச்சு வேத மந்திரங்களை பாடி பிரார்த்தனை செய்கின்றனர். இப்படி பலவிதமான இதையும் அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்காரு. தேவர்களை பார்க்கறாரு, அப்புறம் ரிஷிகளை பார்க்கறாரு, சித்தர்களை பார்க்கறாரு. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கறாரு. அடுத்து வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், 2 அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யஸ்யர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். சிவபெருமானின் பல்வேறு தோற்றம், 11 ருத்திரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வந்தது. சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள்னா குபேரனை போன்றவர்கள், அப்புறம் அசுரர்கள், சித்தர்கள். அப்படி எல்லாருமே என்ன செய்யறாங்க? அத ஆச்சரியத்தோட பகவானை பாக்குறாங்க அப்படிங்கிறத அர்ஜுனன் பாக்குறாரு. தேவர்கள் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை என்ன பண்றாங்க? அவங்களுக்கு பயம் வந்துருது, தன்னை பகவான் காப்பாத்தணுமே அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பு வேண்டி பகவான்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க. பயத்துடனும் வியப்புடனும் பிரார்த்தனை. அதோட எப்படிறாங்க? பயம் இருக்குது, ஆச்சரியமாவும் இருக்குது. அவங்க பகவான்கிட்ட அவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க? பிரார்த்தனை செய்யறாங்க. அதெல்லாமும் அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சிருக்கு. 23 மாதாஜி. மாதாஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாதாரணமாவே நம்ம இந்த மாதிரி நிறைய உருவங்களை ஒரே நேரத்துல பார்த்தா நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய அந்த எண்ணம் தான் அர்ஜுனனுக்கும் வந்திருக்குது. நிறைய முகங்கள், கண்கள், வயிறுகள், கால்கள், இதேதான் அவருக்கு தெரியுது. இதை தாண்டி வேற ஏதோ அவருக்கு பார்க்க முடியல. அப்புறம் பல்லு, பயங்கரமான பற்கள், அந்த பற்களையும் அவர் பார்க்கறாரு. அதெல்லாம் பார்த்தோம்னா
தேவர்கள் உட்பட தேவலோகத்துல இருக்கவங்களோட நானும் சேர்ந்து குழம்பி இருக்கிறேன். அவங்க மட்டும் இல்ல, எனக்கும் ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு வந்து இந்த இடத்துல தன்னோட குழப்பத்தை அவர் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்துறாரு. 24 வாசிங்க மாதாஜி. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நண்பரா இருந்தாரு, பக்தரா இருந்தாரு, சீடனா இருந்தாரு, இப்போ வந்து ஆச்சரிய பாவத்துக்கு வந்தாரு. இப்போ வந்து என்ன செய்யறாரு, பயம் வந்துருது. அடுத்தது அவருக்கு பயம், மனசுல வந்து குழப்பம் வருது, பயம் வருது. அவரை தன்னோட மனசை வந்து அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல. எதனால? அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரூபம், அந்த ரூபத்துல என்ன பாக்குறாரு, வானத்தை தொடும் அளவுக்கு, வானத்தை தொடுற அளவுக்கு பல ஒளி கதிர் இருந்தா ரொம்ப தூரம் போகும் இல்லையா? அந்த மாதிரி பல பல வண்ணங்கள்ல அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த நிறங்கள், அப்புறம் திறந்த வாய் மூடி இருந்தாதான் நமக்கு வந்து பாக்குறதுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல நிலையில நமக்கெல்லாம் இதா இருக்கும். சாதாரணமா வாயை திறந்து வச்சிருந்தாலே கொஞ்சம் கோரமா இருக்கும். பகவானுடைய வாய் வந்து இன்னும் கோரமா நெருப்ப வேற கக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து அதை பார்த்தாலே அவங்களுக்கு எல்லாருக்கும் அச்சம் வரத்தான் செய்யும். அந்த திறந்த வாயில் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்கள், பெரிய கண்ணு, அந்த கண்ணு வந்து பிரகாசமா வேற இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னது, என்னுடைய மனம் பயத்தினால் குழம்புகின்றது, இதுக்கு மேல என்னால இது சமாளிக்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு அர்ஜுனன் வந்துடுறாரு. 25 மட்டும் வாசிங்க மாதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்களின் இறைவனே, உலகங்களில் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனத்தை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அவர்கிட்ட வந்து கருணை யாசிக்கிறார். ஃபர்ஸ்ட் விஸ்வரூபத்தை காட்டுங்கன்னு இவர் தான் வேண்டுனாரு. இப்ப அதை பார்த்துட்டு என்ன செய்யறாரு, உலகமெல்லாம் உங்கள்கிட்ட தான் வந்து அடைக்கலமாகுது, எனக்கு கொஞ்சம் கருணை பொய்யுங்கள், எனக்கு கொஞ்சம் தயவு காட்டுங்கள்னு சொல்றாரு. என்ன கால நெருப்புனா என்ன, உலகம் பிரளயம் வரும்போது ஒரு நெருப்பு வரும். அந்த கால நெருப்புங்கிறது சுத்தமா எல்லாத்தையும் அழிச்சிரும். அந்த மாதிரி கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும், அவரோட முகம் பார்த்தா அந்த உலகம் பதுக்கி அழிய போது போல இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை, மனசுல எண்ணத்தை உண்டாக்குது, பயத்தை. அப்புறம் பயங்கரமான பற்கள், அதெல்லாம் பார்த்தது பிறகு அவருடைய மனசு வந்து ஒரு நிலையில இருக்கல, நிலைநிறுத்த முடியல, பேலன்ஸ் பண்ண முடியல, ரொம்ப குழம்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி பகவான வேண்டாரு. என்ன வேண்டாரு அப்படின்னா, போதும் இந்த ரூபம்னு சொல்லுவாரு. ரசம் வந்து எப்படிப்பட்ட ரசம், அவருடைய சாக்கிய ரசம் வந்து பயத்துக்கு போயிடுச்சு. தேவர்கள்லாம் குழம்பி இருக்காங்க, நானும் குழம்பி இருக்கேன், என்னோட மனம் வந்து பயத்தினால குழம்பி இருக்குது. இனிமே என்னால சமநிலையோட என்னால என் மனசை நிற்க வைக்க முடியாது. ஆனால் நான் எல்லா திசைகளிலும் நான் குழம்பி போயிருக்கிறேன். இறைவா, எனக்கு வந்து கருணை புரியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இது போரோட எதிர்கால விளைவை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதுவரையில் நம்ம பார்த்துருக்கோம். இதோட 25 வரையிலும் பார்த்துருக்குறோம். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு த அசம்பிள் டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இதுல ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்கள், அவங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. திலகவதி மாதாஜி வந்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, உங்களுக்கு டவுட் நீங்க வந்து சிவகாமி மாதாஜிட்ட கேட்டுக்கலாம். அதாவது இந்த அடுத்ததா, அதாவது இப்ப நான் 12வது சாப்டர் வரையில தான் நான் இந்த கிளாஸ் எடுப்பேன். அதுக்கு பிறகு நான் யாத்திரை கிளம்பிடுவேன். அதுக்கு பிறகு வந்து திலகவதி மாதாஜி அவங்க தான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறாங்க. 13ல இருந்து 18 வரையிலும் அவங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க உங்களை அறிமுகப்படுத்திக்குவாங்க. மாதாஜி, நீங்க பேசுங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. வர சனிக்கிழமையிலேருந்து 21ஆம் தேதியிலேருந்து சாப்டர் 13 நான் வந்து கிளாஸ் எடுக்க போகிறேன். உங்களோட சப்போர்ட் வேணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. மாதாஜி இன்னைக்கு கிளாஸ் நான் பண்ணியிருந்தேன், யூடியூப்ல ஜாயின் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா எடுத்துட்டு இருந்தாங்க. எஸ் மாதாஜி, அதை டில் 18th சாப்டர் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ லெவல் 2 மட்டும் இல்லாமல் 3, 4, 5ன்னு நாங்கள் 6 படிச்சுட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி உங்களுடைய நம்பர் அவங்களுக்கு கொடுங்க. ஓகே சேட்ல மாதாஜி. வாங்க, அவங்கள்ட்ட அவங்க பேசணும்னு நினைச்சாங்க. இல்லாட்டி கிளாஸ் கடைசியில கூட வேணாலும் நீங்க பேசிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டிவோட்டிஸுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, சந்தேகங்கள் இல்லை ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும்னா சொல்லலாம். அடுத்தது நம்ம வந்து சிஷ்டாஷ்டகத்துல 2 ஸ்லோகம் பார்த்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, நீங்க 3 மணி கிளாஸ்ல இருந்து 7 மணிக்கு வந்தீங்க, நானும் 7 மணிக்கு வந்தேன். இப்போ என்னடான்னா உங்க கூட யாத்திரைக்கு தான் வரணும் போல இருக்கு. யாத்திரைக்கு வந்துருங்க மாதாஜி, யாத்திரைக்கு வந்துருங்க. என்ன மாதாஜி விடாமல் சொல்லிட்டீங்க, எனக்கு அது வேற. மாதாஜி, பவானி மாதாஜி, டோன்ட் வரி. திலகவதி மாதாஜி கூட சூப்பரா எடுப்பாங்க கிளாஸ். ஓகே மாதாஜி. அதாவது எல்லா மாதாஜியும் கேளுங்க மாதாஜி. எல்லா மாதாஜியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்குதான் காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, எப்ப டைம் கிடைக்குதோ எல்லா மாதாஜி எப்படி சொல்றாங்க, ஒரே சாப்டரே 4 பேரும் 4 விதமா சொல்லுவாங்க இல்லையா, 4 பேரையும் கேளுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல நான் அவங்கள எதுவும் இதுவா சொல்றேன் நான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க இப்ப மாதாஜி கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் உதாரணம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா இருக்கும். அவங்க ஒரு உதாரணம் கொடுப்பாங்க. இவங்க எல்லாருமே பிரபுபாதர் சொல்றதுதான் சொல்றாங்க, புரியுது. ஆனாலும் எனக்கு அது வந்து ஒரு சொல்ல தெரியல. ஆமா மாதாஜி, துபாய்ல இருந்து கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மல்லிகா மாதாஜி கிளாஸ் வந்தா எனக்கு அனுப்புங்க. யார் மாதாஜி அது? அவங்க பேர் என்ன மறந்துட்டேன் மாதாஜி. நான் துபாயில இருக்கேன் நாங்க, தெரியும் நாங்க, ஆனா பேர் மறந்துட்டேன் நான் இப்போ. அருள்மொழி மாதாஜியோ? அருள்மொழி மாதாஜி. இல்ல அவங்க இப்ப மத்தியானம் வந்துட்டு இருக்காங்க, ப்ரீவியஸ் பழைய டிவோட்டி. ஓகே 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 மாதாஜி, அது கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. பரவாயில்ல மாதாஜி. ஃபீல் பண்ணாதீங்க மாதாஜி. திலகவதி மாதாஜி சூப்பரா எடுப்பாங்க கிளாஸ். அவங்க ஏற்கனவே எடுத்திருக்கிறாங்க. லெவல் 1 வந்து எடுத்து நடுவுல கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு, எடுக்கல. என்னை விட டாப் அவங்க. எனக்கு அவங்க எடுக்கிறாங்க. நீங்க அவங்களோடத கேட்டு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். நான் இன்னும் திலகவதி மாதாஜி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணதில்ல மாதாஜி, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்க போறோம். உங்களுக்கு அந்த வாய்ப்பு வருது. அதான் இது வரைக்கும் நிறைய மாதாஜி கேட்டாச்சு. எஸ் மாதாஜி, 30 வரைக்கும் எடுத்துட்டு இருந்தேன் மாதாஜி. இப்ப நீங்க 59 வந்துட்டோம்ல, பேட்ச் 30 வரைக்கும் நான் இன்னும் கேட்டது இல்ல மாதாஜி. அவங்க இது நடுவுல பெரிய பிரேக் வந்துருச்சு மாதாஜி. அதான் மல்லிகா ஆமா, நீங்க எல்லாரும் மல்லிகா மாதாஜி அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண போறீங்க. பாப்போம் எந்த அளவுக்கு என்னால கொடுக்க முடியுதோ நான் கொடுக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்டிருக்கேன் அந்த கிளாஸ் எல்லாம். அதனால என்னை விட பெட்டரா எடுக்கவாங்க அவங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நல்லா அருமையா எடுப்பாங்க. ஆனா என்ன, நமக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்மளால சொல்ல டைம் இல்லை. ஏதோ ஓரளவு தான் நம்மளால சொல்ல முடியும். போக போக எல்லாமே நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தடுத்த லெவல்ல இன்னும் பாக்கிய நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த 1 ஹவருக்குள்ள எவ்வளவு சொல்ல முடியும். லெவல் 3ல வந்தா நீங்க வருவீங்களா மாதாஜி? லெவல் 3 லெவல் 4 லெவல் 3 நான் வரல மாதாஜி. வாய்ப்பு கிடைச்சதுன்னா வருவேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் 2-3 நாள் இருக்க, வெள்ளிக்கிழமை வரல வருவேன். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இந்த 11ஆவது சாப்டர்ல எந்த உங்களுக்கும் இது இல்லைன்னா நீங்க ஸ்லோகா ஷேர் பண்ணுங்க மாதாஜி. நான் அந்த நீங்க உங்க ஸ்கிரீனை ஆஃப் பண்ணிடுங்க மாதாஜி. நான் ஆஃப் பண்ணலையா? ஓகே, அப்பதான் ஷேர் பண்ண முடியும். ஓகே ஓகே, பண்ணிட்டேன் மாதாஜி. திலகவதி மாதாஜிக்கும் கேட்டுக்குவாங்க அவங்களும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சிஷ்டாசங்கள்லாம் ரொம்ப படிச்சு இது இல்லை, பழக்கம் இல்லை கொஞ்சம். அதனாலயே நானே முடிச்சிடலான்னு பாக்குறேன், முடிஞ்ச வரலாம் வெள்ளிக்கிழமைக்குள்ள. வெள்ளிக்கிழமைக்குள்ள 2 படிச்சு காமிச்சிருங்க மாதாஜி. ஆமா, அதுதான். இப்போ வந்து நம்ம 3 ஸ்லோகம் படிச்சுட்டோம் இல்லையா மாதாஜி? ஆமா மாதாஜி. யாராவது ஒண்ணு வசலா ஒண்ணா சொல்லிடுங்க. 3யும் அடுத்து நம்ம 4வது போலாம்.
நீங்க கூட சொல்லலாம். நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட், மத்தவங்க சொல்லட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதோ தர்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயகைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஆனந்தாம் புதிவர்தனம் பிரதிபதாம் பூர்ணாமிருதா ஸ்வாதனம் சர்வாத்மஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் नाम्ना महारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमितस्मरणेन कालः येदातृसीदवकृपा भगवन्ममाभि दुर्दैवमीतृसुं निहाजनिनानुरागः तृणातबीचुनीचेन तरोरभि सहिष्णुना अमानिना मानदेन कीर्तन्यस्तः सदा हरिः. எல்லாம் நல்லா சொல்லுங்க. அந்த சகிஷ்ணுனாங்கிறத கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லிட்டீங்க. தரோர் அபி சகிஷ்ணுனா. லாஸ்ட் லைன் வந்து கீர்த்தனீய சதாஹரிஹி. ஹரே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இப்ப வந்து ஃபோர்த் பார்க்கலாம். நதனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதாம் வா ஜகதி சகாமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திர் அஹைதுஹி த்வயி. நான் ஒவ்வொரு லைனா சொல்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நதனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதாம் வா ஜகதி சகாமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுஹி த்வயி. நான் ஒரு தடவை வாசிக்கிறேன், அப்புறம் நீங்க யாராவது வாசிக்கலாம். நதனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதாம் வா ஜகதி சகாமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுஹி த்வயி. பாடுங்க பாடுங்க. நதனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதாம் வா ஜகதி சகாமயே மம ஜன்மணி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்திர் அஹைதுஹி த்வயி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. நதனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி அஹைதுஹி த்வயி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தவங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜகதி காமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திர் அஹைதுஹி த்வயி. ஹரே கிருஷ்ண. சூப்பர். அடுத்தது மாதாஜி. வாசிங்க மாதாஜி. நதனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜகதி சகாமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திர் அஹைதுஹி த்வயி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இந்திராணி மாதாஜி. சொல்லிட்டாங்களே. சொல்லிட்டாங்களா? மாதாஜி முதல்ல வாசித்த மாதிரி இன்னொரு தடவை வாசிக்கவா? இல்ல சிவகாமி மாதாஜி வாசிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நதனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வ ஜகதி சகாமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பகவத் அஹைதுஹி த்வயி. ஓகே மாதாஜி. எழில்குமார் பிரபு வாசிக்கிறீங்களா? நதனம் நஜனம் நசுந்தரி கவிதா
வா ஜகத் இஷகாமயே மஜனம் மம ஜென்மனி மஜன்மணி ஜென்மேஸ்வரி பவத் பக்திர் ஹதூகி திவ்யி. மம ஜென்மணி ஜென்மனீஸ்வரே. மூணாவது லைன் மம ஜென்மணி ஜென்மனீஸ்வரே. சொல்லுங்க பிரபு. மம ஜென்மணி ஜென்மனீஸ்வரே. நாலாவது லைன் வந்து பவதாத் பக்திர். சொல்லுங்க. பவதாத் பக்திர் அகை துஹி துவயி. பவதாத் பக்திர் அகை துஹி துவயி. அகை துகி துவயி. தவி துவயி. துவயி ஆ, துவி. practice பண்ணுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நதனம் நஜனம் ந சுந்தரிம் கவிதாம் வஜகத்த ஈச காமயே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்திர் அஹைது ஹீத்வயி. கரெக்டா இருக்கு. எல்லாரும் கரெக்டா படிட்டீங்க. ரொம்ப நல்லது மாதாஜி. இதை படிக்கும்போது ஒரு விஷயம் வந்து இதை பார்க்க நம்ம இத்தனை நாள் நான் உங்க கூட எல்லாம் டிராவல் பண்றதுனால மாதாஜி சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னு புரிஞ்சுக்க முடியுது. ந தனம், நான் தனம் இல்லை, அதான் செல்வம் இல்லை. ந ஜனம், பிறப்பு இல்லை. ந சுந்தரிம், அழகு இல்லை. கவிதாம் வ ஜகத் ஈஸ் காமையே ஈச காமையே அப்படின்னா அந்த இடத்துல ஒண்ணு என்னென்ன அர்த்தம் புரிஞ்சுக்கணும் மாதாஜி? என்னன்னா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நதனம் அப்படின்னா எனக்கு எந்த செல்வமும் வேண்டாம், எனக்கு செல்வம் மேல ஆசை இல்லை. அப்புறம் நஜனம், ஜனம்னா வந்து இந்த இடத்துல பெண்களை சொல்றாரு. ஒரு ஆணுக்கு வந்து பெண் மேல தானே கவர்ச்சி இருக்கும். அந்த பெண்கள் எனக்கு தேவையில்லை, பெண்கள் மேல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் சுந்தரி, அழகும் தேவையில்லை. கவிதாம் நான் ஜெகதீச காமையே அப்படின்னா வந்து என்னை பின்பற்றுவர்களும் எனக்கு தேவையில்லை, என்னை யாரும் ஃபாலோ பண்ண வேண்டியதும் எனக்கு எதுவும் தேவையில்லை. ஒவ்வொரு கோவிலையும் எனக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய பக்தி சேவை மட்டுமே போதும் அப்படின்னு யார் சொல்றா? யார் பாடுறா? சிஷ்யன். சிஷ்யன்ல பாடுறவரு சைத்தன்ய மகாபிரபு. ஓ, சிஷ்டாஸ்தகம். சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, நான் வந்து ஒவ்வொரு பிறப்பிலையும் ஜென்மனி ஜென்மனீஸ்வரே உன்னை பத்தி பாடுறதுக்கு பவதாத் பக்திர் உன்னுடைய பக்தியை பத்தி இது பண்றதுக்கு மட்டும் எனக்கு அனுகிரகம் பண்ணு. அவை துஹி துவயி, எனக்கு கொடு அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு வந்து செல்வம் தேவையில்லை, பிறப்பு தேவையில்லை, அழகு தேவையில்லை, ஒவ்வொரு என்னை ஃபாலோ பண்றதுக்கெல்லாம் ஆட்கள் தேவையில்லை. மம ஜென்மனி, இந்த ஜென்மத்துல எனக்கு வந்து உன்னைய பாடுறதுக்கான, உன்னைய புகழ்ந்து பேசுறதுக்கான இதை கொடு அப்படின்னு. நல்லா இருக்கு மாதாஜி. அவரே கேட்கிறாரு. அவர் வந்து கிருஷ்ணருடைய அவதாரம். அவரே வந்து கிருஷ்ணரை பாடுறதுக்கு என்ன கேட்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா எவ்வளவு பக்தியில இருக்கிறாரு அப்படிங்கறத தெரியல. பகவானை வந்து பக்தி பண்றாரு. அந்த நிலையில இருக்கும் பொழுது நாமெல்லாம் வந்து எப்படி பக்தி பண்ணணுங்கிறத அவர் நமக்கு வந்து இதன் மூலமா காட்டுறாரு. நீங்க இந்த புக்கு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த புக்கு நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இதுல வந்து மீனிங் எல்லாம் இருக்கு. இந்த பாட்டோட ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு பாராவுக்கும் மீனிங் இருக்குது. வாங்கிக்கிட்டீங்கன்னா மீனிங் படிச்சு நம்ம எல்லா பாட்டுக்கும் வரிக்கு வரி மீனிங் தெரியும் உங்களுக்கு. சந்தோஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நாளைக்கு ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி மீனிங்ஸ் கூட. நீங்க கூட சொல்லிடலாம். நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் படிக்க ஈஸியா இருக்கும் மாதாஜி. அர்த்தம் புரிஞ்சு படிச்சாங்கன்னா இன்னும் ஈஸியா வரும் அவங்களுக்கு. ஓகே மாதாஜி. அடுத்தது போயிடுவோமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே ஒரு டவுட். நம்ம சம்சார தாவா வந்து காத்தால சொல்றோம், இது எந்த டைம் சொல்லணும் மாதாஜி? எப்ப சொல்லணும் மாதாஜி? எப்ப வேணா சொல்லலாம் மாதாஜி. பகவானை பத்தி பாடுறதுக்கு டைம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நீங்க ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் பாடலாம், படிக்கலாம். பகவான்கிட்ட போய் நின்று படிக்கலாம், இல்ல இருந்த இடத்துல இருந்துட்டு படிக்கலாம். அதுக்கெல்லாம் பகவானுடைய நாமங்களையோ பகவானை கீர்த்தனம் பண்றதுக்கோ டைம் எல்லாம் கிடையாது. எப்ப வேணா பாடலாம். அது கோயில்ல டெம்பிள்ல வந்து அங்க பாடுறாங்க அந்த டயத்துலங்கிறதுனால அந்த டைம் தான் பாடணும்னு நம்ம எடுத்துக்க வேணாம். எல்லா டயத்துலயும் பாடலாம். மங்களாரத்தி டைம்ல தான மாதாஜி பாடுறாங்க? மங்களாரத்தில தான் பாடுவாங்க. நீங்க கூட யாராவது டிவோட்டி ஒருத்தங்க பாடுவீங்க இல்லையா, இந்த சுஜாதா மாதாஜி பாடுறாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஆமா. அப்ப நாங்க சம்சாரதாவா பாடிட்டு இதையும் பாடிடலாக்கா இல்லையா? பாடலாம் மாதாஜி. அதுக்கப்புறம் கூட பாடிக்கலாம். ஓகே, அப்புறம் கூட பாடலாம். நீங்க எப்பெல்லாம் ட்ரை பண்றீங்களோ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து மனப்பாடமே ஆயிடும். இதெல்லாம் வந்து நீங்க இப்ப தீட்சை எடுக்க போறீங்க இல்லையா பவானி மாதாஜி,
உங்களுக்கு இதெல்லாம் ஆமா மாதாஜி. கண்டிப்பா நீங்க வந்து இதை மீனிங்கோட தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுல இருந்து ஒரு வரி ஒரு பாடலை பாடுனா உங்களுக்கு பாட தெரியணும். அதனால இதெல்லாம் படிச்சு நல்லா வச்சுங்க. அப்புறம் எத்தனை ரவுண்டு செய்யறீங்க நீங்க இது நான் ஜபம்? காலையில 16 முடிச்சிடுவேன் மாதாஜி. காலையில ஏர்லி மார்னிங் 6க்கு முன்னாடியே 16 மேல முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் என் பையன் விட்டான்னா அடுத்த 16ஓ 8ஓ அந்த மாதிரி பண்ணுவேன் மாதாஜி. 16 ரவுண்டு தான் கம்பல்சரி. அதுக்கு மேல பண்றது உங்க பிரியம். அதனால 16 ரவுண்ட் பண்ணா உங்களுக்கு தீட்சை கொடுத்துருவாங்க. ஓகே மாதாஜி. ஓகே. ஏன்னா எனக்கு காலையில பண்ணா மட்டும்தான் அது முடியும் மாதாஜி. பையனை வச்சுட்டு அப்புறம் முடியாது. அவன் எந்திரிக்க முன்னாடியே பண்ணி முடிச்சிடுவேன். கரெக்ட் கரெக்ட் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது இது படிச்சிருவோமா? 5வது எல்லாரும் டைம் ஆகுதா? முடிச்சிடலாமா இல்ல படிப்போமா? 5வது மட்டும் படிச்சிடலாம் மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. நான் ஒரு சின்ன இது மட்டும் கேட்டுக்கிறேன் மாதாஜி. இந்த 16 மாலை பண்றதுக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆகும் மாதாஜி? அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எல்லாருக்கும் ஆரம்ப நிலையில ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் மாதாஜி. ஒரு ரவுண்டுக்கு சொல்றதுக்கு நான் சொல்றது அதிகபட்ச நேரம் 10 மினிட்ஸ் ஆகும். போக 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 நமக்கு வந்து டைம் குறைஞ்சிக்கிட்டே வரும். நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5.5 அந்த நிமிஷம் 5.5 நிமிஷத்துல முடிக்கிறாங்க நிறைய பேர். எனக்கெல்லாம் முடியாது. நான் கொஞ்சம் மெதுவாக தான் சொல்லுவேன். அதாவது தப்பு இல்லாமல் சொல்லணும். நம்ம வந்து கடகடான்னு சொல்றோம்ட்டு வார்த்தையை வந்து தப்பு தப்பா சொல்லிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணானா அந்த கிருஷ்ணான்னு இருக்கும், ராமன்னா ராமன்னு வரணும் அந்த வார்த்தை. பாதி பாதியா படிச்சோம்னா அதுல பிரயோஜனம் கிடையாது. அதனால எனக்கெல்லாம் வந்து ஒரு 6.5 நிமிஷம் ஆகும். 6.5லேருந்து 7க்குள்ள முடிச்சிருவேன் ஒரு ரவுண்டை. அதை நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். எனக்கெல்லாம் வந்து 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ள 1.25 மணி நேரமாவது கண்டிப்பா வரும். 2 மணி நேரம் கண்டிப்பா வரும்னு வச்சுங்க. நம்ம அது விட்டு விட்டு செஞ்சோம்னா அதை வந்து 4 ரவுண்டா கூட செய்யலாம். ஒரே டயத்துல உட்காந்து செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். அது வந்து அவங்கவுங்களும் வசதி நேரத்தை பொறுத்தது. பிரிச்சு பிரிச்சும் செய்யலாம். ஆரம்பத்துல பிரிச்சு பிரிச்சு செய்யலாம். அப்புறம் போக போக சேர்த்து வச்சு செஞ்சிடலாம். நீங்க எத்தனை ரவுண்ட் செய்றீங்க பிரபு? நான் ஒரு தடவை பண்ணுவேன் மாதாஜி. எனக்கு வந்து அதுக்கே 25 நிமிஷத்துக்கு மேல ஆகும் மாதாஜி. அப்ப ஸ்லோவா தான் செய்யிருக்கீங்க. ரொம்ப மெதுவா தான் பண்ணுவேன் மாதாஜி. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு எடுங்க. 10 மினிட்ஸ்க்கு மேல போக வேண்டாம். அவ்வளவு ஸ்லோவா சொல்றதை விட சீக்கிரமா சொன்னீங்கன்னா தான் நல்லது. ஏன்னா கவனிச்சுதரலும் நமக்கு வரும். அப்புறம் வந்து நீங்க 1 ரவுண்டு செகண்ட் வேலைக்கு வந்துட்டீங்க. இந்த தடவை நீங்க வந்து அட்லீஸ்ட் 4 மாலையாவது நீங்க செய்யணும். 4 ரவுண்ட்ஸ் செய்ய பழகிடுங்க. இந்த தேர்ட் ரவுண்ட் போறதுக்கு முன்னாடி 4 ரவுண்ட்ஸ் பண்ணிடுங்க. சரி, நன்றி மாதாஜி. நல்ல அறிவுரை ஹரே கிருஷ்ணா கணபதிராம் பிரபு. நீங்க வந்து யூடியூப்ல நம்ம பிரபுபாதரோட இது சாண்டிங் போட்டுக்கிட்டே ஸ்டார்டிங்ல பண்ணீங்கன்னா 7லேருந்து 7.5 நிமிஷம் தான் ஆகுது ஒரு ரவுண்டுக்கு. நீங்க அவங்க கூடவே சொல்லிக்கிட்டே வாங்க. பை பிராக்டிஸ்ல கொஞ்சம் ஃபாஸ்ட் வாங்க. எனக்கு இப்ப 6 நிமிஷம் 6 நிமிஷம் அப்படிதான் ஆகுது. எனக்குமே உங்களை மாதிரி ஸ்டார்டிங்ல ரொம்ப டைம் எடுத்தது அந்த மாதிரிலாம் இருந்தது. நான் என்ன பண்ணேன், பிரபுபாதரோடது போட்டுட்டு அவர் கூடவே சொல்லிக்கிட்டு வந்தேன் அந்த சாண்டிங். அப்போ வந்து அது போட்டுட்டு போடும்போது பார்த்தா எனக்கு டைம் வந்து கம்மி ஆயிடுச்சு. நீங்க அவர் கூட சொல்லுங்க, உங்களுக்கு 7-8 நிமிஷத்துல முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுபாதோட ரெக்கார்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாவே இருக்கும். நம்மளதை விட கொஞ்சம் ஸ்பீடாவே இருக்கும். அவர் கடை ஓய்வு இல்லாம சொல்லிட்டு இருப்பாரு. அதை ஃபாலோ பண்ணாலே நமக்கு ஸ்பீடு வந்துடும். ஆனா அது கேட்டுக்கிட்டே செய்யறது நமக்கு ஈஸி. வேற எதுலயும் கவனம் போகாது, கவனக்குறைவே போகாது. அது ஒரு விஷயம். அது நம்ம போட்டு கேட்கறது நல்லது. அது பண்றதுனால மாதாஜி நான் என்ன உணர்ந்திருக்கேன் அப்படின்னாக்க, நான் வந்து வாகனங்கள்ல போகும்போதா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து ஒரு விஷயம் இது நம்ம செயல்படுத்திட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து தானாவே மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அது காரணம் என்னன்னா சொல்லி சொல்லி நம்ம பழகிடுறோம்ல. தூக்கத்துல கூட சில நேரத்துல கனவுல கூட நம்ம சொல்ற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும். ஏன்னா நம்மளோட உணர்வுகள் தான் அது. நீங்க அது நல்லது. நீங்க வண்டியில போகும்போது கூட உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து நல்லது. வேற எதுலையும் கவனம் போகாம அதை சொல்லிக்கிட்டே நீங்க வந்து ரோட்டை பார்த்துட்டு நீங்க வண்டியை ஓட்டும் பொழுது உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பும் கூட இருக்கும். ஆமா மாதாஜி. அதனால இது வந்து இத்தனை தடவை நான் சொல்றேன் அப்படிங்கறதெல்லாம் அப்பெல்லாம் நான் என்றதெல்லாம் இல்ல. ஆனா இது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இதுவே ஓடிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அதே மாதிரி அப்படியே நான் வந்து அதே விஷயத்துல டிராவல் பண்ணிடுவேன். அடுத்து வந்து நான் ஒரு வேலையில கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கும்போது கூட இது பாட்டு இது தனியா ஒரு பக்கம் பாட்டு பாடுற மாதிரி ஓடிட்டு இருக்கும். அது கரெக்ட். அது மாதிரி செய்யறது தப்பு கிடையாது. அது கவுண்ட்லெஸ். அது கவுண்ட்ல வராது. நீங்க கவுண்ட்னா நீங்க மாலை வச்சு செய்யும் பொழுதுதான் கவுண்ட். அதனால அது வந்து ஒரு தடவை தான் மாதாஜி. அது காலையில காலையில இது பண்ணிடுவோம். அதுக்கு இல்லாம இது வந்து தானா ஓடுற சமாச்சாரம். அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். அது நல்ல விஷயம் தான். அது குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போகும்போதா இருந்தாலும் சரி, இதுவா இருந்தாலும் சரி, பிள்ளைங்களே வந்து சில நேரங்கள்ல வாய் விட்டே சொல்லுவேன்,
அது மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அப்பா போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு கூட பிள்ளைங்க சொல்லுவாங்க. ஆனாலும் அது ஒரு ஜாலியான விஷயமா ஓடிட்டே இருக்கு மாதாஜி. ஆமா. அது குழந்தைங்களுக்கும் அது பழக்கம் வரும். நீங்க வாய் விட்டு சொல்றதுனால, அதுங்க ஆமா. கேட்டு கேட்டு என்ன ஆகும்னா, அதுங்களும் தன்னை மீறி தன் மனசுக்குள்ள சொல்ல ஆரம்பிச்சிடும். ஆமா மாதாஜி. நல்ல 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 அனுபவம் தான் மாதாஜி இதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லாருக்குமே கிருஷ்ணா. ரொம்ப நம்ம எல்லாருமே அஞ்சாவது போறதும் சேர்ந்ததுல பேசுவோம் இருந்து மாதாஜி. இந்த மாதிரி அந்த மாதிரி தான் வருது மாதாஜி. என்ன மாதாஜி? சேர்ந்ததுல இருந்து அந்த ஹரே கிருஷ்ணா நாமம் தான் வந்துகிட்டே தான் இருக்குதுன்றேன். ஆமா. நமக்கு தெரியாமயே சும்மா ஏன்னா இருக்கும்போது. நம்ம ஒருத்தர் பார்த்தோம்னா ஹரே கிருஷ்ணா தான் நம்ம சொல்றோம். வணக்கம், குட் மார்னிங் எல்லாம் யார் சொல்றா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு, இதான் நம்ம சொல்றோம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் ஹரே கிருஷ்ணா தான் சொல்றோம். அதனால அது நம்ம மனசுல ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது சாண்டிங் பண்ணதுல இருந்து சொன்ன மாதிரி இதையே தான் மனசுல ஓடிக்கிட்டே தான் ஆமா. இருக்கு. இப்ப நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? சமைச்சிட்டு இருக்கும் போதே சொல்லிக்கிட்டே சமைப்பீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. அதே மாதிரிதான் கரெக்ட். பிரபு வண்டி ஓட்டும் போது சொல்றாரு, நம்ம சமைச்சுக்கிட்டே செய்வோம். அதே மாதிரிதான் எந்த நேரத்துலயும் சொல்லலாம். குளிக்கும் போது சொல்லலாம், உட்கார்ந்துருக்கும் போது சொல்லலாம், சொல்லலாம், எல்லா நேரமும் சொல்லலாம். இதுக்கு எந்த வித தடையும் இல்லை. அதனால தாராளமா எப்போதும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா மாலையை கையில வச்சு ரவுண்ட் அந்த சொல்லும் போதுதான் கணக்குல வரும் எண்ணிக்கை. இது நம்ம எப்போதும் சொல்றது கணக்குல வராது. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கணக்குல வர வேண்டாம், நம்ம வாயில நமக்கு தெரியாமையே வருது, அது போதும். அது சொல்லலாம், அது தப்பு கிடையாது. எல்லா நேரங்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்க தப்பு இல்லை. என்னது துக்க வீட்டுல கூட சொல்லலாங்க, பிரேதத்துக்கு பக்கத்துல உட்காந்துட்டு சொல்லலாங்கிறாங்க. இந்த மந்திரத்துக்கு எந்தவித தடையுமே இல்லை, தடங்கள் இல்லைங்கிறாங்க. அப்படிங்கும் போது எவ்வளவு உயர்ந்த மந்திரமா இருந்தாலும் அந்த அந்த இடத்துல கூட நம்ம சொல்றோம், துக்க வீட்டுல கூட. அப்படினால இதுக்கு நேரங்காலமே கிடையாது, எப்பவும் சொல்லலாம். அந்த வேகம் இல்லாம நம்ம சொல்லும் போது மாதாஜி ஒரு ரிதம் ஓடிட்டே இருக்கும் மனசுக்குள்ள அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படிதான் என் மனசுக்குள்ள ஓடும் மாதாஜி. இப்படிதான் சொல்றேன். இது எப்படின்னா, இது கீர்த்தனம். நீங்க கையில ஒரு கர்த்தால் வச்சுட்டு செய்யலாம், இல்ல கையை தட்டிட்டு சொல்லலாம், இல்ல ஒண்ணுமே இல்லாம இந்த மாதிரி சொல்லலாம். இது கீர்த்தனம். நான் மாலையை வச்சுக்கிட்டு இப்படிதான் சொல்லுவேன் மாதாஜி. மாலையை வச்சுக்கிட்டே இப்படி சொன்னீங்கன்னா அது கீர்த்தனத்துல வந்துரும். ஜபாங்கிறது உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லும் போது அது ஜபத்துல வருது. இப்படி ஜபம்னா வேகமா செய்யணும், கீர்த்தனம்னா மெதுவா பாடணுமா? இல்ல, அது மந்திரமா உச்சாடனம் பண்றோம். இது ராகமா இழுத்து நீங்க பாடும்போது அது கீர்த்தனம். நம்ம கோயில்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இதை இப்ப நீங்க பாடின மாதிரி பாடுவாங்க. பாடும்போது எல்லாரும் ஆடுவாங்க. அது கீர்த்தனம். கீர்த்தனத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஆடுவாங்க. அது கீர்த்தனத்துல வருது, அதனால தப்பு கிடையாது. ஆனா நம்ம இந்த மாதிரி 16 ரவுண்ட செய்ய முடியாது நம்மளால. ஆமா, இது எனக்கு 25 நிமிஷம் ஆகுறதுக்கு காரணமும் இதான் நினைக்கிறேன் மாதாஜி. நான் இப்படி மெதுவா சொல்லிட்டு இருக்கேன். விருப்பத்துக்கு நீங்க இந்த மாதிரி செய்யுங்க. ஆனா நீங்க ஜபம் உட்காந்துட்டு இந்த மாதிரி 1 ரவுண்டாவது நீங்க வேகமா இந்த மாதிரி சொல்லி பழகுங்க. அது 4 ரவுண்டுக்கு ஏத்திருங்க இந்த லெவல் 2லயே. ஓகே, அதான் இப்ப இன்னைக்கு பவானி மாதாஜி கூட ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க, நீங்க வீடியோ போட்டுட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கு முயற்சி பண்றேன். அப்ப இந்த டியூன் உள்ள இருக்கிறது தானா மாறினாதான் அது அந்த வேகம் வரும்னு நினைக்கிறேன். அது நீங்க அந்த இதை போட்டு கேட்டீங்கனால வேகம் வந்துடும். சரி, நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, 4வது 5வது போயிடலாமா? ஓகே. பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ, கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூளி சத்ருஷம் விசிந்தய. ஒவ்வொரு லைனா சொல்றேன். ஐநந்த தனுஜ கிங்கரம், பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ, பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ, கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூளி சத்ருஷம் விசிந்தய. நான் ஒரு தரம் பாடிடுறேன், அப்புறம் நீங்க பாடுங்க. ஐநந்த தனுஜ கிங்கரம் பதிதம் விஷமே பவாம்புதௌ, கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூளி சத்ருஷம் விசிந்தய.
अयि नन्दधनुज किङ्करं पतितं मां विषमे भवाम्बुधौ कृपया तव पादपङ्कज स्थितधूलिस्त्रुसं विसिन्दय சதுருஷம் ஸ்திததூளி சதுருஷம் श्रुतसं சதுருஷம் सदृशं विसिन्दय. கரெக்ட் மாதாஜி. அடுத்தது வேற யாரு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடுங்க மாதாஜி. ஐநந்த தனுஜ கிங்கிரம் பதிதம் மாம் விசமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூளி சத்ருசம் விசிந்தய. இதுல கிங்கிரம்னு இருக்கு, என் புக்ல கிங்கரம்னு தான் இருக்குது. பாத்துங்க எது கரெக்ட்னு. மாதாஜி இவங்க சிவகாமி மாதாஜி பாத்துங்க எது கரெக்ட்னு. புக் தான் கரெக்ட் மாதாஜி. எது கரெக்ட்? புக்ல இருக்கிறது தான் கரெக்ட். இதுல கிங்கிரம்னு இருக்காது, கிங்கரம். க போட்டுங்க, கீ எடுத்துருங்க. படிங்க மாதாஜி அடுத்தது. அபிநந்தனுஜ கங்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ கிருபாய தவ பாத பங்கஜ ஸ்திததூலிஸ்திரசம் விசிந்தய. அடுத்தது வேற யாரும் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஐநந்தன தனுஜ கிங்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ கிருபயாதவ பாத பங்கஜ ஸ்திததூலி சத்ருஷம் விசிந்தய. ஹரே கிருஷ்ண. எல்லாமே நல்லா பாடுறீங்க, வெரி குட். அடுத்தது பிரபு. அயி நந்ததனுஜ கிங்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சத்ருசம் விசிந்தய. சத்ருஷம், அது ஸ்திததூளி சத்ருஷம் விசிந்தய. ஸ்திததூலி சத்ருஷம் தானே? சத்ருஷம். ஸ்திததூலி சத்ருசம் விசிந்தய. கரெக்ட் பிரபு. பாத பங்கஜம் அப்படிங்கறது மட்டும் புரியுது மாதாஜி. பாத பங்கஜம்னா தாமரை ஒன்ற பாதங்களை உடையவனே அப்படின்னு அர்த்தம். கிருபையான்னா உங்களுக்கு தெரியுமே, கருணை. கிருதய, ஆமா, கிருபைன்னா கருணைன்னு தெரிஞ்சிச்சு. என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, நந்த மகாராஜின் புதல்வனே கிருஷ்ணா, நான் உனது நிரந்தர சேவகன். எவ்வாறோ நான் பிறப்பிறப்பு என்ற கடலில் விழுந்து விட்டேன். தயவு செய்து இதிலிருந்து என்னை கை தூக்கி உமது தாமரை பாதங்களில் ஒரு தூசியாக என்னை வைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறாரு. ஓகே, அதுல வந்து பவாம் அப்படிங்கறது புரிஞ்சுது. பவத்தோட பவாம் அப்படிங்கறது பிறப்பு அப்படின்னு புரிஞ்சுச்சு. ஓகே, நல்லது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எழில்குமார் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஐநந்ததனுஜ கங்கரம் பதிதாம் மாம் விஷமே பவாம் தௌ கிருபாய தவ பாத பங்கஜ ஸ்திததூலி ஸ்திரசம் விசந்தய. சத்ருஷம் சத்ருஷம் விசந்தய. விசிந்தய. ஓகே, சத்ருஷம் விசந்தய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருமே படிக்க படிக்க இது நல்லா ஈஸியா வந்துரும். இப்ப ஃபர்ஸ்ட் தர படிக்கும் போதே நல்லா படிக்கிறீங்க, இன்னும் நல்லாவே வந்துரும். வேற யாராவது படிக்கிறது எல்லாமே படிச்சிட்டீங்களா? இல்ல? ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. தன்யவாத். நன்றி. நன்றி நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. நன்றி. நீங்க யூடியூப்லயும் இருக்குது நம்ம